Vanakkam Thiru Kaliyamurthy. This is AR RM Arun. I am president of the Southern India Chamber of Commerce and Industry, SICCI. On behalf of SICCI, we take great pleasure in welcoming Thiru A. Kaliyamurthy to today's event. We also take great pleasure in welcoming each one of you for taking the time and joining us this morning. We appreciate your presence with us. I would now like to share a few words about Thiru Kaliyamurthy. He was born in September 1951 and has had 35 years of service with the Tamil Nadu Police Department. During the All India Police Duty Meet, AIPDM, and shooting competitions that were held at Nasik in 1980, Lucknow in 1982, and Kashmir in 85, Thiru Kaliyamurthy has won gold medals and well represented Tamil Nadu in these competitions. He has won 150 good service entries and 37 meritorious service entries. He has also got the President's Award for meritorious service. In Chennai, during 2001, there was a shootout with the terrorists, and during that, he was injured in his arm. In spite of that injury, he was able to shoot down two terrorists and was certainly well recognized by the government of Tamil Nadu with an accelerated promotion. Thiru Kaliyamurthy is also well remembered for his overnight arrest in 2008 of 100 burglars at Ramji Nagar in Trichy. Not only that, he transformed them into becoming good citizens. Towards this, the government had sanctioned him 1 crore rupees towards their rehabilitation. Thiru Kaliyamurthy has been felicitated by thousands during his felicitation, and he has been lauded for his sincere and untiring efforts. What I particularly like is perhaps he's a rare officer whose uniform size remained the same from the day he adorned it until his superannuation. Certainly a fitness freak, maintains his routine till date. And I particularly like the idea of him being a role model to police as well as public, whether it's then, now, and always. Thiru Kaliyamurthy has since transitioned. While he has been a highly recognized and respected police officer, what really attracted Thiru A. Kaliyamurthy to us is that on top of his excellent police credentials, he has since built a new occupation for himself, that of being an orator, motivator, and inspirator, a role in which he has delivered enormous number of speeches in both English and Tamil. Importantly, touching especially the younger generations, addressing them in a way that they are easily able to comprehend. Thiru Kaliyamurthy has achieved the first world record in the orator's world, speaking on 76 stages in 100 days. His motivational inspiration speeches have attracted students and thousands from the teaching community. His energetic speeches have also turned viral in the social media. He's also been on the international speaker circuit, addressing large gatherings in Malaysia, Singapore, Saudi, Kuwait, Canada, USA, and Mauritius. Importantly, Thiru Kaliyamurthy has also established Surya Hospitals along with his family, and this was done in his mother's memory. The objective here is to render low-cost services and free medical assistance in his hometown for the needy in his hometown. With those few words, I would like to take this opportunity again to warmly welcome Thiru Kaliyamurthy to today's program. Thiru Kaliyamurthy, vanakkam, eppadi irukkeenga? Vanakkam sir, thank you very much for giving me this opportunity, Mr. Arun. Ellarkum vanakkam, nalla irukken. இன்னைக்கு வந்து நீங்க ரெண்டு விதத்துல எல்லாருக்கும் தெரிஞ்சவரா இருக்கீங்க. ஒன்னு வந்து ஆஃப் கோர்ஸ் யுவர் போலீஸ், ரெண்டாவது வந்து யுவர் அன் எக்ஸலன்ட் ஒரேட்டர். இந்த ரெண்டு ரோல்ல வந்து உங்களுக்கு எது வந்து ரொம்ப என்ஜாயபிளா இருந்திருக்கு அண்ட் எதுனால? ரெண்டுமே நான் விரும்பி ஏற்றுக்கொண்ட பணி. இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புறது வந்து, மன்னரும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோர். மன்னருக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஒரு அரசனா இருந்தா கூட அவனுடைய நாட்டில் மட்டும்தான் சிறப்பு, ஆனா படிச்சவனா இருந்தா உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் சிறப்பு. இதை வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னவன் தமிழன் அது மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதோட மட்டும் இல்ல, இப்போ நான் இதுக்கு முன்னாடி துப்பாக்கியை தூக்கிட்டே தெரிஞ்சேன், இப்போ வந்து புக்கை தூக்கிட்டே தெரியுறேன். முதல்ல என்ன ஒரு அதிகாரியா பார்த்தாங்க,
இப்ப என்ன ஒரு அறிவாளியா பாக்குறாங்க. இது ஏன் அப்படி சொல்றேன்னா, முதல்ல இந்த காவல்துறை வந்து எனக்கு அதிகாரத்தை கொடுத்துச்சு, காக்கி உடைய கொடுத்துச்சு, ஆனா இப்ப நான் கற்றதையும் பெற்றதையும் மற்றவர்களுக்கு கொடுக்கறேன். இப்பதான் எனக்கு தெரியுது, எடுத்து சென்றவர்களை இந்த உலகம் ஞாபகத்தில் வைப்பதில்லை, கொடுத்து சென்றவர்களையே இந்த உலகம் ஞாபகத்தில் வைத்திருக்கிறது. வாட் வி ஹவ் டன் ஃபார் அவர் செல்ஃப் வில் டை வித் அஸ் அண்ட் வாட் யூ ஹவ் டன் ஃபார் அதர்ஸ் வில் ரிமைன் அண்ட் இட் இஸ் இம்மார்டல் அப்படிங்கிறதே நமக்கு தெரியறதுக்கு இவ்வளவு நாள் ஆயிருக்கு. வேர்ட்ஸ் ஆர் பவர்ஃபுல் தென் புல்லட்ஸ். அது மட்டும் இல்ல, அழகா சொல்லுவாரு இதுல ஒரு அருமையான வாசகத்தை சொல்ல பெஞ்சமின் பிராங்க்லின் சொன்ன ஒரு வாசகத்தை சொல்ல விரும்புறேன். If you would not be forgotten as soon as you are dead and rotten, either you write things worth reading or do things worth thy writing per. Franklin. உங்களுக்கு தெரியாது. அதனால இப்ப வந்து நான் பேசுறது உலகத்துல எங்கேயாவது ஒரு மேல தமிழர்கள் இருக்கிற அத்தனை நாடுகளையும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒழித்துக்கொண்டே இருக்கிறது. கண்ணதாசன் சொன்ன மாதிரி, மானுட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன், நான் நிரந்தர மாணவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லைங்கிற மாதிரி இத மாதிரி ஆரேட்டிங் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களோட பேச்சு எங்கேயாவது ஒரு இடத்துலன்னா ஒரு இடத்துல ஒழிச்சுட்டே இருக்கு, நிறைய டிரான்ஸ்பர்மேஷன் ஆகுது. அதனால இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எது நான் வந்து ரொம்ப விரும்புறது அப்படின்னு. உங்களோட ஒரு இன்டர்வியூல வந்து நீங்க சொல்லியிருக்கிறீங்க, திரு கலாம் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருந்தாரு உங்களை வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்பீக்கர் நீங்க ஆகணும்னு. நம்ம சொல்ல முடியுமா இதனாலதான் நீங்க ஒரு ப்ரொஃபஷனல் ஒரேட்டர் ஆயிருக்கிறீங்கன்னு? இல்ல சொல்லலாம். அதுக்கு முன்னாடி என்ன அடையாளம் கண்டவர்களும் உண்டு. எஸ்பிஸ் கலெக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் நடக்கும், அந்த கான்ஃபரன்ஸ் வந்து ஒரு தடவை வருஷத்துக்கு நடக்கும். அதில் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த மீட்டிங் நடந்துச்சு. எல்லா காவல்துறை அதிகாரிகளும் நார்த் இந்தியன்ஸ் எல்லாருமே ஆங்கிலத்தில் பேசினாங்க. சொல்லப்போனால் ஆங்கிலத்தில் அதை இந்தியில் கூட எழுதி வச்சுட்டுலாம் பேசுகிறவங்களாம் இருப்பாங்க. நான் எந்திரிச்சு தமிழில் பேசினேன். கலைஞர் எழுதிட்டு இருந்தவர் அப்படியே பேனா வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டே இருந்தார். ஏன்னா அதுல தமிழ்நாட்டில் உள்ள அவ்வளோ கலெக்டர்ஸ், அவ்வளோ எஸ்பிஸ், எல்லா சீஃப் செக்ரட்டரி, எல்லா மினிஸ்டர்ஸ், சிஎம் லீட் பண்ணுவாங்க. பேசி முடிச்சோடனே பக்கத்தில் இருக்கிற ஐ திங்க் மிஸ்டர் ஸ்ரீபதி, அவர் வந்து சீஃப் செக்ரட்டரியாக இருக்கும்போது தமிழ் நல்லா பேசுறீங்க அப்படின்னாரு. உடனே கலைஞர் சொன்னாரு, அப்படி சொல்லக்கூடாதியா, நல்ல தமிழ் பேசுறாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, காக்கி உடையில் கண்ணி தமிழ் அப்படின்னாரு. அது முதல்ல அவரே சொன்னோன்னே எல்லாரும் பாராட்டினாங்க லஞ்ச் பிரேக்ல. கலாம் அவர்கள் நானும் வந்து ரெண்டு மேடைகளில் ஒன்றா இருந்திருக்கோம். ஒரு மேடையில் வந்து நான், கலெக்டர் அப்துல் கலாம் சார், மேதகு மாமனிதர் எல்லாரும் ஒன்னா இருக்கும்போது முதல்ல பெரிய கூட்டம் அது. அந்த கூட்டத்தில் கலெக்டர் பேசினாரு, கூட்டம் அமைதியாகலை. 5000 பேருக்கு மேலே இருந்தாங்க, அவர் வந்தால் கூட்டம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நான் 5 மினிட்ஸ் பேச வேண்டியது இருந்துச்சு, நான் எழுந்திரிச்சு தமிழில் பேசினேன், உடனே கூட்டம் அமைதியாயிடுச்சு. அது காரணம், கலெக்டர் பேசுனது நல்லா இல்லைன்னு அர்த்தம் இல்லை, அவர் ஆங்கிலத்தில் பேசினார், நான் தமிழில் பேசினேன், அவ்வளோதான். அதுல நான் என்ன சொன்னேன்னா, பெண்ணொருத்தி பேசின் பெரும்பூமி தானதிரும், பெண் இருவர் பேசின் விண்மீன்கள் விழும், பெண் மூவர் பேசில் அலை சோறும், பெண் எல்லோரும் பேசினால் என்னாமோ இந்த பூமி. நாங்க இருக்க கூட்டத்துல பெண்கள் எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு பெண் பேசினாலே பூமி அதிரும், ரெண்டு பேர் பேசினா விண்மீன்கள் நட்சத்திரம் கீழே விழுந்துரும், மூணு பேர் பேசினா அலை நின்று போவோம், எல்லாரும் பேசுனீங்கன்னா என்ன ஆகணும்னு அப்படியே நிறுத்திட்டாங்க. உடனே கலாம் சார் சொன்னாரு, உங்க தமிழ் இந்த கூட்டத்தை கட்டி போட்டுருச்சு, இந்த மாணவர்கள் உங்களுடைய பேச்சு அதுக்கப்புறம் நீங்க பேசினதை ஒத்து கேட்டாங்க, ஏன் தொடர்ந்து பேசக்கூடாதுன்னாரு. அப்போதான் நான் நினைச்சேன், ஒரு முத்தமிழ் அறிஞர், ஒரு இந்தியாவினுடைய தலை குடிமகன், அது தமிழ் குடிமகன், ரெண்டு பேருமே நம்மள்ட்ட தமிழ் நல்லா இருக்கு பேசலான்னு சொல்லி சொல்றாங்களே, நம்ம ஏன் இதை மாணவர்கள்ட்ட கொண்டு போக கூடாதுன்னு நினைச்சேன். அது இப்போ உங்கள்ட்ட பேசுற மாதிரி கொண்டு வந்துட்டிருக்கேன். தேங்க்யூ. At this point I would like to quote Mark Twain. Mark Twain சொல்லியிருக்கிறாரு, quote, If you want me to give you a 2-hour presentation, I am ready today. If you want only a 5-minute speech, it will take me 2 weeks to prepare. Unquote. ஒரு ஒரேட்டரா நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? I agree. இந்த காரணம், மார்க் ட்வைன், I think it is his pen name, is a American novelist. His name is Samuel, I think. அவர் ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, மராத்தான் ஓடுறவனை 100 meters ஓட சொன்னா ப்ரிப்பரேஷனுக்கு டைம் அதிகமாகும். ஓட்டப்பந்தய மைதானத்திலே ஒருவன் வெற்றி கோட்டை அதிக நேரத்திலே கடக்காமல் குறைந்த நேரத்திலே கடக்கணும்னா பயிற்சி மைதானத்தில் அவன் வந்து அதிக வியர்வை சிந்தியவனாகத்தான் இருக்க முடியும். நீங்க எக்ஸசைஸ் பண்றவங்களுக்கு தெரியும், எவ்வளவுக்கெவ்வளவு வந்து ஒருத்த வந்து ப்ரிப்பரேஷன் பண்றானோ, ப்ரிப்பரேஷன் பிரசன்டேஷன் இன் டைம் இஸ் சக்சஸ். அதனால அவர் சொன்னார். அதுல என்ன ஒரு நல்ல உதாரணத்தை நான் சொல்ல விரும்புறேன், எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, 1863 ஆப்ரஹாம் லிங்கனுடைய
செப்டம்பர் 19th ஐ திங்க் இஃப் மை மெமரி இஸ் கரெக்ட். கெட்டிஸ்பர்க் அட்ரஸ் வந்து ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸ். ஏன் அதை கோட் பண்றேன்னா, அதுல எட்வர்ட் எவர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு மினிஸ்டர் டு லண்டன், பாஸ்டன் மினிஸ்டர், ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியினுடைய சேர்மன், அவர் தான் பேசுறதா இருந்துச்சு. கடைசியா வந்து இவரையும் பேச கூப்பிட்டாங்க. அதுல அவங்க நோட் பண்ணாங்க, ஃபியூ அப்ராப்ரியேட் வேர்ட்ஸ். ஒரு பிரசிடென்ட்டுக்கு அட்ரஸ் பண்றது பாருங்க, என்ன இன்விடேஷன்ல போடுறாங்க, ஹி கேன் அட்ரஸ் ஒன்லி எ ஃபியூ அப்ராப்ரியேட் வேர்ட்ஸ். எஸ் தட் இஸ் தி வே தே வேர்டட் இட். இது எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவ்வளவு ஒரு எலெக்டட் குரூப், இப்ப நீங்க 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் ஆன்சர் சொல்லணும்னு சொல்லியிருக்கீங்க. அது மாதிரி அப்போ அவர் அங்கிருந்து வந்தார். வந்த உடனே பேசும்போது என்ன சொன்னாரு, எ ஹவுஸ் டிவைடட் இட் செல்ஃப், டிவைடட் அகெயின்ஸ்ட் இட் செல்ஃப் கெனாட் ஸ்டாண்ட். ஐ பிலீவ் திஸ் கவர்மெண்ட் கெனாட் என்டியூர் ஹாஃப் ஸ்லேவ் ஹாஃப் ஃப்ரீ. பேசிட்டு உட்காந்துட்டாரு. 2 நிமிஷம். நான் சொல்றது 250 வருஷத்துக்கு முன்னாடி, 1863. அப்போ அவர் என்ன நினைக்க வந்தாரோ அதை சொல்லிட்டாரு. என்ன, வீட்டுக்குள்ள வந்து ரெண்டு பேரும் அடிச்சுட்டு இருந்தா அந்த குடும்பம் எப்படி சீர்குலைந்து போகுமோ, அது மாதிரி நாட்டுக்குள்ள ரெண்டு பேரும் அடிமையாவே எல்லாரையும், பாதி பேர் அடிமையாவும் பாதி பேர் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறவங்களும் இருந்தா இந்த கவர்மெண்ட் உருப்படாது, சீக்கிரம் போயிடுன்ட்டு. இதை எல்லாரும் கேட்டாங்க அவர்கிட்ட, எப்படியா 2 நிமிஷத்துல அப்படி பேசினேன். அவர் சொன்னாரு, ஒரு வாரம் நிக்கும் போது நடக்கும் போது படுக்கும் போதெல்லாம் இதே நினைச்சிட்டு இருந்தியா, என்ன பேசணும்னு சொல்லிட்டு அப்படி செலக்ட் பண்ணதுன்ட்டு. ஸோ அவர் 2 நிமிஷம் பேசுறதுக்கு ஒரு வாரம் எடுத்துக்கிட்டாருன்னா இவர் சொல்றது கரெக்ட் தானே. 5 நிமிஷம் பேசணும் அப்படின்னு சொன்னாக்க நான் எனக்கு 2 வாரம் தேவைப்படும். இட்ஸ் தட் கரெக்ட். நீங்க முன்ன சொல்லியிருக்கீங்க, லைஃப் விதவுட் அ கோல் இஸ் லைக் அ லெட்டர் விதவுட் அன் அட்ரஸ். ஆனா நிறைய பேர் வந்து அவங்களோட கனவுகளை ரியலைஸ் பண்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சில பேர்னாலதான் அது நான் அது பண்ண முடியுது. ஒன்லி ஃபியூ ஆர் ஏபிள் டு அச்சீவ் தேர் ட்ரீம்ஸ். இதுக்கு என்ன காரணம்? இது வந்து அவங்க நல்ல முயற்சி எடுக்கலையா, இல்லை வேற ஏதாவது ஃபேக்டர்ஸ் இருக்கா அவங்கள கீழே இழுக்கிறதுக்கு? இது எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்லை, வித்வுட் கிளியர்லி டிஃபைன்டு கோல்ஸ் வி ஆர் லைக் எ பிரெயின் சர்ஜன் ஆப்ரேட்டிங் வித் எ பிளைண்ட் ஃபோல் தான். அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதில் விவேகானந்தர் அழகாக சொல்லுவார், Take up an idea, make that idea your life, think of it, dream of it, live on that idea, let your brain, muscles and every part of the body be full of that idea, that is the way to success. Simple-ஆ சொல்லிடுவார். அது மட்டும் இல்லை, இதில் வந்து ரவீந்திரநாத் தாகூரனுடைய அருமையான வரிகளை நான் வந்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். Spring has passed, summer has gone, the winter is here, but the song I mean to sing remain unsung. These were the words of a man whose heart is full of regret over a half-lived life. So what he wants to insist is, அவர் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாருனாக்க, the time to start your legacy is today, not 10 years after you are having much time. அவ்வளோதான். இதில் வந்து இவங்க வந்து அந்த மாதிரி ஒரே காரணத்தை எடுத்துக்கிட்டு அதுக்காக உடல் பொருள் ஆவியெல்லாம் செலவு பண்ணி அவங்க செஞ்சாங்கன்னா நிச்சயமாக ஜெயிப்பாங்கங்கிறதுல மாற்றம் இல்லை. நீங்கள் பாருங்களேன், இயற்கையிலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிங்கம் வந்து மானை விரட்டிட்டு போய் பிடிக்கும் போது தினம் வந்து ஒரே தடவையில் பிடிச்சிரும்னு நம்ம டிஸ்கவரி சேனலில் பார்த்துட்டு நினைப்போம், அப்படி அல்ல. ஒவ்வொரு சிங்கமும் 4 தடவை விரட்டினா தான் ஒரு மானை பிடிக்க முடியும். இதை ஏன் சொல்றேன், காரணத்தோட பதிவு செய்யறேன். வலிமை குறைவான மான் வலிமை அதிகமான சிங்கத்திடம் இருந்து 3 முறை எப்படி தப்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மான் ஓடுவது உயிருக்காக, சிங்கம் ஓடுவது உணவுக்காக. உங்களுடைய லட்சியத்தை நோக்கிய ஓட்டம் உயிருக்கான ஓட்டமாக இருப்பவர்கள் அத்தனை பேரும் ஜெயிப்பார்கள், இல்லை விட்டால் ஜெயிக்க முடியாது, அவ்வளவுதான். நீங்க நீங்க சொன்ன மாதிரி நீங்க நிறைய ஸ்பீச்சஸ் கொடுத்துருக்கீங்க. ஆனா எக்கச்சக்கமான ஸ்பீச்சஸ்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க எந்த ஒரு நோட்ஸும் உங்களோட நீங்க கேரி பண்றது கிடையாது. நீங்க எக்ஸ்டெம்போரா தான் நீங்க பேசுறீங்க. இது உங்களால எப்படி முடியுது டு ஸ்பீக் ஆன் சோ மெனி டிஃப்ரெண்ட் டாபிக்ஸ், இவ்வளவு கோட்ஸை வந்து நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிட்டு, அட் த சேம் டைம் டு டெலிவர் யுவர் ஸ்பீச்சஸ் கோஹரன்ட்லி சோ தட் எவ்ரிபடி கேன் அண்டர்ஸ்டாண்ட். Has this been an inborn quality? இது நீங்க டெவலப் பண்ணீங்களா? எப்படி உங்களால இது முடியுது? இல்ல, இட் இஸ் நாட் கன்ஜெனிட்டல், இட் இஸ் ஒன்லி அ அக்வயர்டு குவாலிட்டி தான். அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை. எந்த ஒரு ஸ்பீச் நான் பேசணும்னாலும் நிறைய புத்தகங்களை படிச்சு கேச்சிங் பாயிண்டா அப்படியே எடுப்பேன். நான் அதை எடுத்து நானே எழுதுவேன், நானே ஆட. எனக்கு டைப் அடிக்க தெரியாது. போலீஸ் ஆஃபீஸர் இருக்கும்போது எல்லாரும் அடிச்சு அடிச்சு கொண்டு வச்சிருவாங்க, அதனால கையெழுத்து போட்டே பழக்கம் ஆயிடுச்சு. நானே எழுதுவேன், அதை திரும்ப ஆர்டர் பண்ணி படிப்பேன். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லுவார், கற்பனை அறிவை விட மேலானது. இமேஜினேஷன் இஸ் மோர் பவர்ஃபுல் தென் நாலெட்ஜ்பார்.
இது எங்க அப்பாட்டேந்து வந்த குவாலிட்டி. எனக்கு அவங்க சாதாரணமா ஞாபக சக்திங்கிறது வேற, மனப்பாடம் பண்றதுங்கிறது வேற. கேள்வி பதில வந்து மனப்பாடம் பண்ண முடியாது இல்லையா. நீங்க என்ன கேக்குறீங்கன்னு எனக்கு தெரியணும். ரெண்டாவது இப்போ இது மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியை பத்தி கேட்டீங்கன்னா எனக்கு சொல்ல தெரியணும். அது என்ன காரணம்னா, அவங்க வந்து விவசாயியா இருக்கும் போதே எங்களுடைய வயல்ல எல்லாம் எல்லாரும் ஏக்கர் எத்தனை சென்ட் எத்தனைன்னு சொல்லுவாங்க. எங்க அப்பா பட்டா நம்பர்ல இருந்து சிட்டால இருந்து ஃபுல்லா மனப்படமா சொல்லுவாங்க. நான் கேட்பேன், எப்படிப்பா இது உங்கள்ட்ட சாத்தியம் அப்படின்னு. அவங்க நமக்கு என்ன தேவையோ அதை சும்மா இருக்கும் போது கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்தா அது நமக்கு இப்ப மனசுல பதிஞ்சிருப்பா. நீயும் உனக்கு ஏதாவது தேவை அப்படின்னா அதையே நினைச்சிட்டு இருந்தனாக்க அது மனசுல பதிஞ்சிரும்பாங்க. இது வந்து ஒரு பெரிய டைம் டேக்கிங் ப்ராசஸ். இது சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம்ங்கிற மாதிரி யார் ஒருத்தன் பயிற்சியும் முயற்சியும் இருந்தாலும் இதை செய்ய முடியும். ஏன் நான் பேப்பர் வச்சுக்கிறது இல்லைன்னா, இப்ப நீங்க கேள்வி கேட்கும்போது உங்களுடைய முகத்தை பார்த்து பேசிட்டே இருந்தனாக்க அது அப்படியே கேட்கறவங்கள அதே தளத்துல வச்சிருக்கோம். நான் கீழே குமிஞ்சு புத்தகத்தை எடுத்து படிச்சேன்னா அது யாரு வேணாலும் செய்யலாம். இதனாலதான் மற்றவர்கள்ல இருந்து என்னுடைய பேச்சு வித்தியாசப்படுதுன்னு என்னோட பேசுற பேச்சாளர்களே சொல்லுவாங்க. அதை நீங்களும் யுவர் ஷ்ரூட் அப்சர்வர், ஐ நோ தட் கேக்குறீங்க. எனக்கு தெரிஞ்சது அதுதான். இந்த கேள்வி நம்மளோட சாட் செஷன்ல கூட வந்தது. இட் வாஸ் ஆஸ்க்ட் பை மிஸ் காவியா. மிஸ் காவியா, ஐ ஹோப் யுவர் க்வெஸ்சன் ஹஸ் பின் ஆன்சர்ட் பை திரு கலியமூர்த்தி. திரு கலியமூர்த்தி, இன்னைக்குள்ள கோவிட் சூழ்நிலை நீங்க பாத்தீங்கன்னாக்க, வி கேன் சே இட்ஸ் மோர் அ கலெக்டிவ் ஃபெயிலியர் தென் எனிதிங் எல்ஸ், விச் இஸ் வை வி ஃபைண்ட் அவர்செல்ஸ் இன் திஸ் சிச்சுவேஷன். No freedom is absolute. Freedom comes always with responsibility. இது நம்ம மக்கள் உணர்றதே இல்லை. என்னோட கையை நான் நீட்டுறது என்னோட உரிமை. அது உங்களுடைய மூக்கை தொட்டுச்சுன்னா அது உங்களுடைய உரிமையை பறிக்கிறது. நான் சுதந்திர நாடு எது வேணாலும் செய்வேன் அப்படிங்கிறது அங்கே உள்ள பிரச்சனையே. ஒரு தடவை மேக்ஸ் முல்லர் இந்தியாவை பிரெத் அண்ட் லென்த் சுற்றி பார்த்துட்டு சொன்னார், இஃப் இந்தியா இஸ் டெட், த வேர்ல்ட் இஸ் டெட் மச் பிஃபோர் அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, எவ்வளவு மனசாட்சியோடு இருக்காங்க, எவ்வளோ மனிதநேயத்தோடு இருக்காங்க, எவ்வளோ தெய்வபக்தியோடு இருக்கிறாங்க அப்படின்னு வரிசையாக சொல்லிட்டே போனார். சரி, அங்கேருந்து இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பாருங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அறம் சார்ந்த வாழ்க்கையாக நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தாங்க. அது பொருள் சார்ந்த வாழ்க்கையாக எப்போ மாறி போச்சோ அப்போவே இது ஒளிஞ்சு போச்சு. இது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, மனித உயிர்கள் நேசிக்கப்பட வேண்டியது, பணம் உபயோகப்படுத்தப்பட வேண்டியது. நம்ம என்ன ஆயிட்டோம், கொஞ்ச நாள் காலகட்டத்தில் மனித உயிர்களை உபயோகித்து பணத்தை நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்க பாருங்களேன், கோவிட்ல கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருக்கான். அந்த உயிர் காக்கும் மருந்தை கூட இவன் பிளாக்ல வித்து பணம் பண்றான். சி, பாடுபட்டு பணத்தை தேடி சேர்த்து வைக்கும் கேடுகட்ட மானிடரை கேளுங்கள், கூட விட்டு ஆவிதான் போயின பின் யாரே அனுபவிப்பார் பாவிகால் இந்த பணம். இதுக்கு என்ன காரணம்னா, தன் தேசத்தில் பற்றும் தீ தன் தேகத்தில் பற்றும் வரை யாரும் அதை பத்தி கவலைப்படுறது. தனக்கு வந்தாதான் பிரச்சனை, ஊருக்கு வந்தா பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறான். கொஞ்ச நேரத்தில் தனக்கு வந்துடும் அப்படிங்கிறத நினைக்கிற அறிவு கூட இல்லை. நம்ம என்ன ஆயிட்டோம் அப்படின்னா, உரி தவறாமல் இலக்கினை சென்று தாக்குகின்ற ஏவுகணைகளை உருவாக்குவதில் நாம் வெற்றி பெற்று விட்டோம். நெறி தவறாமல் வாழ்கின்ற மக்களை உருவாக்குவதில் நாம் தோல்வி அடைந்து விட்டோம். இதுக்கு ஒரே வழி, நெறி சார்ந்த வாழ்க்கை முறைகளை பிள்ளைகளிடமிருந்தும் பெரியவர்களுக்கும் நாம் சொல்லித்தர வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். இந்தியா வல்லரசானால் மட்டும் பத்தாது, இந்தியா நல்லரசாக இருக்க வேண்டும் அல்லவா. திரு கலியமூர்த்தி, நீங்க வந்து டாக்டர் கருணாநிதி கீழேயும் டாக்டர் ஜெயலலிதா கீழேயும் நீங்க சர்வீஸ் பண்ணியிருக்கிறீங்க. அவங்கள வந்து ஒரு சென்டென்ஸ்ல உங்களால டிஸ்கிரைப் பண்ண சொல்ல முடியுமா? அது மட்டும் இல்லை, உங்களோட கரியர்ல வந்து ஹவ் யூ ஹேட் எனி பொலிட்டிக்கல் இன்டர்வென்ஷன்ஸ் இன் எனி வே that has happened, and ஒருவேளை அது அந்த மாதிரி இருந்ததுனாக்க நீங்க அதை எப்படி டாக்கிள் பண்ணிருக்கீங்க? இரண்டு பேருமே மிகப்பெரிய திறமை வாய்ந்த ஆளுமைகள். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, ஒவ்வொருத்தரையும் ஒரு வார்த்தை சொல்லணும்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் மிக கடுமையான உழைப்பாளி. செல்வி ஜெயலலிதா அவர்கள் மிகப்பெரிய தைரியசாலி, அவ்வளவுதான். அவங்கள பத்தி சொல்றது என்ன, நான் ரெண்டு பேர்ட்டையுமே பணிபுரிஞ்சிருக்கேன், அதனால நான் பக்கத்துல இருந்து பார்த்தவன் தெரியும். எனக்கு என்னை விட அருகாமையில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க, இருந்தாலும் எனக்கு கூட இருந்தது நல்லா தெரியும். ஒண்ணு,
பொலிட்டிக்கல் அப்ரோச் டுவர்ட்ஸ் பியூரோக்ராட்ஸ் கேட்டீங்க. நான் எல்லாருக்கும் சொல்ல விரும்புறது, சி பொலிட்டீஷியன்ஸ் ஆர் எலெக்டட், பியூரோக்ராட்ஸ் ஆர் செலக்டட். நம்ம இவ்வளவு அறிவோட இவ்வளவு படிச்சுட்டு நம்ம வந்து அவங்கள ஹேண்டில் பண்ண முடியலன்னா தப்பு நம்மகிட்ட நான் நினைப்பேன். இது ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப கிளவர், எந்த அதிகாரிகிட்ட சிபாரிசு சொல்லலாம் யாருக்கிட்ட சொல்லக்கூடாது அப்படிங்கிறத கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஒரு அதிகாரி ஆஃபீஸர்ஸ்ட்ட நல்ல பேரோட பொதுமக்கள்கிட்ட நல்ல பேரோட துணிச்சலா ஒர்க் நோயிங்கா இருந்தா இவன் சொல்லவே மாட்டாங்க, இவன்கிட்ட சொன்னால் செய்ய மாட்டானா அவங்களுக்கு தெரியும். அவர்கள் தவறான அதிகாரிகளாக இருந்தால் இவன் தான் இப்படி இருக்கிறானே சொல்லலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வர்றேன்னாக்க, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வேலை வந்து கிட்டத்தட்ட ஒரு 35-40 வருஷத்துக்கு பர்மனெண்ட், பொலிட்டீஷியன்ஸ் வந்து தே வில் சேஞ்ச். அதனால செலக்டடாக இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எலெக்டட் பொலிட்டீஷியன்ஸை ஃபேஸ் பண்ணுறது ஈஸி அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் கேட்டீங்க உங்களுக்கு ஏதாவது வந்திருக்கான்னு, நான் வந்து முதல்வனாக இரு அல்லது முதல்வனோடு இருப்பாங்க. நான் அந்த பெரிய அதிகாரிகளுக்கும் முதலமைச்சர்களுக்கும் கூட தெரிந்தவனாக இருந்ததுனால என்கிட்ட யாருமே எதுவுமே சொன்னதில்லை, சொல்லவே மாட்டாங்க. இது யாரை கேட்டீங்கனாலும் சொல்லுவாங்க திஸ் இஸ் ட்ரூ. வாட் இஸ் யுவர் டேக் ஆன் போலீஸ் என்கவுண்டர்ஸ், நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த என்கவுண்டர்ஸ்ங்கிறது செக்ஷன் 100 ஐபிசியில ரைட் ஆஃப் பிரைவேட் டிஃபென்ஸ் பத்தி சொல்லியிருக்காங்க. அது எல்லாருமே தெரிஞ்சுக்கிறது நல்லது, அது போலீஸ்க்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் உள்ளது. When right of private defense extends of a body causing death of an individual. நம்ம உயிரை ஒருத்த கொலை பண்ண வந்தான்னா நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்காகவோ பொதுமக்கள் உயிரை காப்பாற்றுறதுக்காகவோ மிகப்பெரிய குற்றவாளியாக இருந்து வேற வழியே இல்லாத சூழ்நிலையில் அவனுடைய உயிரை எடுக்கலாம். ஏன் அப்படின்னா, the law does not want us to act as a coward. அதுதான் கோழையா வாழ்ந்துட்டு சாகாதரான்னு சொல்லுது. இது எல்லாருக்கும், இது போலீஸுக்கு ரொம்ப பொருந்தும். இந்த என்கவுண்டர்ஸ் பத்தி டெரரிஸ்ட் கிளாஸ் எடுக்கிறதுக்காக மிஸ்டர் ரொபேரோ, மிஸ்டர் ஜிபிஎஸ் கில் அவங்க எல்லாம் கிளாஸ் எடுக்கும்போது நான் அட்டன் பண்ணியிருக்கேன். அவர் கில்ல கிளாஸ் எடுக்கும்போது ஒரு தடவை சொன்னாரு, வென் டெரரிஸ்ட் இஸ் ஷூட்டிங் அட் யுவர் ஐஸ் வேர் கம்ஸ் த ஹியூமன் ரைட்னு. அதே மாதிரி ஜஸ்டிஸ் ரத்னவேல் பாண்டியன் ஒரு பியூட்டிஃபுல் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தார். அதில் அவர் சொல்லுவார், ஜட்மெண்ட் எழுதிட்டு, டெரரிஸ்ட் ஹேவ் நோ ஹியூமன் ரைட்ஸ் அட் ஆல், தே ஆர் தி பீஸ்ட் ஆஃப் த சொசைட்டிம்பர். இப்போ 26/11 நமக்கு தெரியும், கசாப் துப்பாக்கி எடுத்து குருவி மாதிரி எல்லாத்தையும் சுட்டான். போனா 8 போலீஸ் ஆஃபீஸர்ஸ், எங்க ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், அவங்க குடும்பத்தெல்லாம் நினைச்சு பாருங்க, சுட்டுதல் தான். அவன்கிட்ட போய் நம்ம ஹியூமன் ரைட் பேச முடியாது, அதுக்கு தான் இந்த லா. அதனால என்கவுண்டர்ஸ் பொறுத்து, இப்ப நீங்க கூட சொன்னீங்க உங்க ஃபாதர் இல்லா வீட்டுக்கு பக்கத்துல நந்தனத்துல நடந்ததுதான் அந்த ஷூட் அவுட். அதுக்கு ஆக்சுவலா அவங்க சார் ஏசி முத்தையா சார் என்னை கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஜட்ஜு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனிச்சு, ஜஸ்டிஃபை ஆச்சு. ஐ வாஸ் இன்ஜூர்ட், தென் ஆப்ரேட்டட், என்னோட லெஃப்ட் ஹேண்டில் இருந்து புல்லட் வெளியில் எடுத்தாங்க. கிராஸ் ஃபயர்ல 2 குற்றவாளிகள் இறந்து போனாங்க. அதுக்கு தான் நீங்க அழகாக சொன்னீங்க, அதுக்கு ஐ வாஸ் கிவன் ஆக்சிலேட்டட் ப்ரொமோஷன். இந்த மாதிரி இடத்துல அந்த குற்றவாளியோட பணத்தையோ அவனுக்காக உதவிக்கு கொடுக்கக்கூடிய பணத்தையோ அவங்க அம்மா அப்பா வாங்க மாட்டேன்ட்டாங்க. அப்போ எவ்வளோ மோசமாக இருந்திருப்போம் பாருங்க, 10 கொலை 10 வருஷம் அண்டர்கிரவுண்டு, உயிரை பணைய வச்சு போலீஸ் பிடிக்கிறோம், திரும்ப எஸ்கேப் ஆகும்போது இந்த சம்பவம் நடந்துச்சு. இதை ஏன் சொல்றேன்னா, என்கவுண்டருங்கிறது தவிர்க்க முடியாத சூழ்நிலையில தேவை. ஹலோ சார், எஸ் குட் மார்னிங் ஃப்ரம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜ். குட் மார்னிங் ரேஷ்மா, சொல்லுங்க. சோ ஐட் லைக் டு ஆஸ்க் யூ ஒன் க்வெஸ்சன் ப்ளீஸ். Have you ever got into a situation of punishing an innocent soul? Very good question. See, criminal justice system says 1,000 criminals may escape from the clutches of law, but one innocent should not be punished at any cost. அதனால யாருமே போலீஸ் ஆஃபீஸரா இருக்கட்டும் ஜட்ஜஸா இருக்கட்டும், the benefit of doubt always going to the accused, not to the prosecution. The burden of proof lies on prosecution. அதனால அது வராது. ரெண்டாவது, நான் தமிழ் படித்தவன், இலக்கியம் படித்தவன் இல்லையா, அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் தீதும் நன்றும் பிறர் தர வாரா, இதெல்லாம் படித்தவன். கண்ணகி நீதி கேட்க போகும்போது பார்த்தீங்கன்னா பொற்கொள்ளன் சொன்னதை கேட்டு பாண்டிய மன்னன் தவறிழச்சிருவான். கடைசி அந்த 4 லைனை சொல்கிறேன், உங்களுக்கு பிடிக்கும் தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு, பொன்சை கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கல்வன், மண்பதை காக்கும் தென்புல காவல் என் முதல் பிழைத்தது, கெடுகவன் ஆயில் ஒழுந்து சேர்த்துருவான்.
பாண்டிமாதேவி விழுந்து சேர்த்துருவா. காரணம், அவன் தவறான தீர்ப்பு கொடுத்து கோவலனை கொலை பண்ணிட்டதுனால. சே, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், அரசன் அன்று கொள்வான்னு சொன்ன இல்லையா, அது மாதிரி இந்த தவறுகள் செய்யறவங்க தண்டனைக்கு தப்பவே முடியாதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நான் தலைநிமிந்து சொல்லுவேன், என்னுடைய சர்வீஸ்ல ஒரு இன்னோசன்ட் கூட பாதிக்கப்பட்டதில்லை, ஆனா குற்றவாளிகள்ட்ட நான் ரொம்ப கடுமையா இருந்திருக்கேன். நம்ம வெளிநாட்டுக்கெல்லாம் போற சமயத்துல இப்ப நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னாக்கா சிங்கப்பூருக்கு நிறைய பேர் போறாங்க, மலேசியாவுக்கு போறாங்க, அமெரிக்காவுக்கு போறாங்க, யூரோப்புக்கு போறாங்க. அங்க உள்ள போலீஸ் பர்சனல் பார்த்தோம்னாக்க ஒரு ஒருத்தரும் நல்லா ஃபிட்டா இருக்கிறாங்க பாக்குறதுக்கு, வெல் பில்ட் பீப்புள். அவங்கள பாக்குறப்பவே ஒரு ஒருத்தருக்குள்ள பயம் வருது, நம்ம வந்து எந்த ஒரு தவறும் பண்ணிடக்கூடாது, எல்லாமே கரெக்டா நடந்துக்கணும். நம்ம வண்டி ஓட்டிட்டு இருக்கிற சமயத்துல வந்து போலீஸ் வண்டியை பார்த்தோம்னாக்கா இமீடியட்டா அதை ஸ்லோ டவுன் பண்ணணும், ஒழுங்கா ஓட்டணும். இங்கே ஒரு அளவுக்கு உங்களை பார்த்தா கூட நான் எப்பப்போ உங்களை பாக்குறனோ நான் இன்னும் எக்ஸசைஸ் பண்ணணும்னு தான் எனக்கு ஞாபகம் வருது. அதே மாதிரி மிஸ்டர் சைலேந்திர பாபுவும் சரி, அந்த மாதிரி நிறைய போலீஸ் பர்சனல் நம்ம போலீஸ் ஃபோர்ஸ்லயே இருக்கிறாங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணி ட்ரிம்மா அவங்க அவங்க பாடியை வச்சுக்கிறது. ஆனா இந்த போலீஸ் ஃபோர்ஸ்ல வந்து நிறைய பேர் ஒரு லெத்தாஜிக்கா ஆயிடுறாங்க. தே டோன்ட் டேக் கேர் ஆஃப் தேர் ஃபிட்னஸ் ஆஸ் மச். இதை வந்து டெவலப் பண்ண முடியுமா? ஏன்னா இதை டெவலப் பண்ணா பப்ளிக்குக்கும் நல்லது, போலீஸ்க்கும் நல்லது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அக்ரி. அதுல என்னன்னா, ஆக்சுவலா இப்ப நீங்க சொன்ன மாதிரி திரு வால்டர் தேவாரத்துல இருந்து ஆரம்பிச்சு, திரு வால்டர் தேவாரம், திரு விஜயகுமார், திரு சைலேந்திர பாபு, திரு ஜெயந்த் முரளி, திரு எம் ரவி, திரு மயில் வாகனன், திரு அமல்ராஜ், இப்படியே சொல்லிட்டே போலாம். இவங்க எல்லாருமே வந்து நிறைய பேர் இருக்காங்க கீழே வரைக்கும், காவல்துறை வரைக்கும். ஆனா இந்த மாதிரி மோசமா இருக்கிறவங்களோட உடம்ப வந்து சரியா பார்க்காதவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. காரணம், ட்ரைனிங் வந்து ஒரு விகரஸ் ட்ரைனிங் முடிச்சுட்டு வெளியில வரும்போது இந்த காவல்துறையில வந்து எல்லாமே ஒரு பெரிய உலகமே, அது தனி உலகம். அதுல தன்னை கட்டுப்படுத்திக்கிற சக்தி வேணும். அதாவது நம்ம தவறு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கும்போது தவறு செய்யக்கூடாது. ரெண்டாவது, பணி நியமனம், பணி வந்து ரொம்ப கடுமையான பணி. அப்ராட்ல இருக்கிற மாதிரி டைம் லீவ் இங்க 24/7 இருந்தாலும் கூட காவல்துறையினராக இருந்தாலும், இப்ப நீங்க வந்து ஹெவியா எக்ஸசைஸ் பண்ற மனிதர்னு எனக்கு தெரியும், ஏன்னா நான் உங்களோட பேசியிருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த காவல்துறையினர் பொறுத்த வரைக்கும் அவசியம் என்ன செய்யணும்னா, யாருக்கா இருந்தாலும் ஒரு பொழுதுபோக்கு தேவை. தொடர் வாசிப்பும் கடினமான உடற்பயிற்சியும் ஒரு நல்ல உபயோகமான பொழுதுபோக்கு. காவல்துறை யூனிஃபார்ம் போடுறவங்க நிச்சயமா யூனிஃபார்ம் வந்து ஃபிட்டா இருந்து போய் கூட்டத்தில் நின்னா கூட்டம் கலையும், குற்றவாளியை பார்த்தா குற்றவாளி ஓடுவான். இதெல்லாம் ஈஸியா வேலை முடிஞ்சிடும். என்ன பல இடங்கள்ல வந்து பல இடத்துக்கு செலக்ட் பண்ணதுக்கு காரணமே என்னோட ஃபிட்னஸ் தான் அப்படிங்கிறது எனக்கே தெரியும். அதனால இதை எல்லாரும் வந்து கண்டிப்பா உடம்ப நல்லா வச்சுக்கணும். என்ன பண்ணலான்னு கேட்டீங்க, ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையாவது டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல எல்லா காவலர்களையும் ஒன்னா சேர்த்து ஒரு 100 meters ஒரு 13-14 minutes ஓடணும். 12 minutes டைமிங்ஸ் செலெக்ஷன் ஆகும்போது அட்லீஸ்ட் 14 minutes கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ 1500 meters ஆரம்பத்தில் எவ்வளோ வச்சிருந்தாங்களோ அதை விட ஒரு 2 minutes எக்ஸஸா வச்சுக்கலாம். ஆனா ஓடவே முடியாம இருக்கிறவங்கலாம் தனியாக ட்ரைனிங் போட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட் கோர்ஸ் கொடுத்தாக்க இது மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு நாள் ரெண்டு நாள் செய்கிறாங்க, அப்புறம் செய்ய மாட்டேங்கிறாங்க. போலீஸில் பெரேடு இருக்கும் வீக்லி ஒன்ஸ், அதை மாதிரி இதையும் செஞ்சால் நிச்சயமாக மாறும். பட் மிக கடுமையான உழைப்பாளிகள் காவல்துறையினர். இன்ஃபேக்ட் நம்ம இதை யோசிச்சு பார்த்தோம்னா காவல்துறை மட்டும் கிடையாது, இந்த ஃபிட்னஸோ ட்ரைனிங்கோ நம்ம ஒரு ஒருத்தரும் நம்ம ஃபாலோ பண்ணோம்னாக்கா தட் இட் செல்ஃப் இஸ் அன் இம்யூனிட்டி பூஸ்டர் தட் வில் அசிஸ்ட் அஸ் இன் டீலிங் வித் எனி கைண்ட் ஆஃப் இன்ஃபெக்ஷன் இன்க்ளூடிங் கோவிட். அது நிறைய பேருக்கு அது உணர்றது இல்லை. இதுல மனதை மட்டும் வளர்த்துக்கிட்டு உடம்ப வளர்க்காமலோ, உடம்ப மட்டும் வளர்த்துக்கிட்டு மனதை வளர்க்காமலோ இருந்தா அது வாழ்க்கையில நிறைவேறாத வெற்றி தான் அது. அதனாலதான் சொன்னாங்க, உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவரம், இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ, காலை மாலை உலாவி தினம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானேன்றான். யமன் காலன்னாக்க காலையிலயும் சாயந்தரமும் எக்ஸசைஸ் பண்றவன் காலை தொட்டு கும்பிட்டு ஓடிடுவானா யமனே? அப்படின்னா எவ்வளவு எல்லாருக்கும் அது எவ்வளவு அவசியம் பாருங்க. நீங்க சொல்றது ரொம்ப சரி. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் இருக்கு, அது பத்தி நீங்க ஷேர் பண்றீங்களா எங்களோட? அது வந்து தனிப்பட்டவங்க எல்லாம் வந்து செய்யற மாதிரி செய்யற வேர்ல்ட் ரெக்கார்டு இல்ல, இது டோட்டலி அன்எக்ஸ்பெக்டட். ஏன் அப்படி சொல்றேன்னா, வேர்ல்ட் ரெக்கார்டுக்குரிய நார்ம்ஸ் பாத்தீங்கன்னா, அந்த
பேச்சு உலகில் ஸ்பீச்சில் வேர்ல்டு ரெக்கார்டுங்கிறது இது யாருமே இது வரைக்கும் பண்ணினதில்லை. ஏன்னா அது பண்ண முடியாது, மற்றவர்களுடைய உதவி இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். எப்படின்னா 100 நாளில் 70 கூட்டத்துக்கு மேலே வேறுபட்ட இடங்களில் மாறுபட்ட தலைப்பில் நானே சீஃப் கெஸ்டாக இருந்து 1 மணி நேரத்துக்கு மேலே 1000 பேருக்கு மேலே க்ரௌடு இருக்கிற மீட்டிங்கில் நான் பேசியிருந்தாக்க அது வேர்ல்டு ரெக்கார்டு. இப்போ நம்ம நினைப்போம் பொலிட்டீஷியன்ஸ்லாம் நிறைய பேசுகிறாங்களேன்னு, அவங்க ஒரு இடத்துல 10,000 பேருக்கு பேசுவாங்க, ஒரு இடத்துல 100 பேருக்கு பேசுவாங்க, ஒரு இடத்துல 10 நிமிஷம் பேசுவாங்க, ஒரு இடத்துல 2 மணி நேரம் பேசுவாங்க. அதனால அவங்க இந்த கேட்டகரியில் வரமாட்டாங்க. மிகப்பெரிய ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க, காலேஜ் யூனிவர்சிட்டி ஸ்கூல்ஸ் உங்களை தொடர்ந்து அழைத்தா தான் உங்களால் இதை செய்ய முடியும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் கொஞ்சம் வெறித்தனமாக செஞ்சுட்டு இருப்பேன். என்னன்னா, ஐ வாண்ட் டு பி தரோலி யூஸ்ட் அப் பிஃபோர் ஐ டை. தி ஹார்டர் ஐ ஒர்க் த லாங்கர் ஐ லீவ். ஐ என்ஜாய் மை லைஃப் ஃபார் இட்ஸ் ஓன் ஷேக். The life is not a brief candle to me. It is a start of a splendid torch. ஏன் அப்படி சொல்றேன்னா, I want to break, make it burn as bright as possible before handing it on to the next generation. ஒரு தன்மையில உழைச்சிட்டு இருக்கிறோம். ஒரு மாசம் 25 மீட்டிங் பேசுறோம், உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். இதை மாதிரி நடக்கும்போது 70 நாளில் 55 கூட்டம் நடத்திருந்துச்சு. இது வந்து ஒருத்தருக்கு தெரியுது, பிரதீப்னு சொல்லி, ஹீஸ் ஃப்ரம் கோயம்புத்தூர். அவர் என்கிட்ட கால் பண்ணி, சார் நீங்க வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிருப்பீங்க தெரியுமான்னு. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுங்க, வேர்ல்டு ரெக்கார்ட்லாம் வேர்ல்டு ரெக்கார்ட்னா என்னன்னு தெரியாதுன்னு. அவர் சொன்னார், சார் இன்னொரு 15 கூட்டம் இன்னொரு 30 நாள். அவர் கேட்கும்போது மார்ச் 10th, ஜனவரி 1லேருந்து அவர் எண்ணி பார்த்துட்டு என்னுடைய ப்ரொஃபைலில் பார்த்துட்டு யாரோ கொடுத்துருக்காங்க, இப்படி பேசிகிட்டு இருக்காரு ஒரு ஆள், 1 லட்சம் பேருக்கு மேலே 2 லட்சம் பேருக்கு மேலே பார்த்துட்டு இருக்காரு எல்லாம் சொன்னோன்னே அவர் என்னை கூப்பிட்டு சொல்கிறார். சொன்னோன்னே நான் சொன்னேன், இந்த பாருங்கள் இன்னும் 15 மீட்டிங்லாம் கூட்டாக தான் போக முடியும், நான் அரசியல்வாதி இல்லை கூட்டத்தை சேர்த்து பேசுறதுக்கு, அதெல்லாம் நடக்காது விட்டுருங்கன்ட்டேன். கரெக்டா என்னோட பிஏ இதை கேட்டுட்டு இருந்தவர் என்ன பண்ணாரு, 90 நாள் மார்ச் 31st அன்னைக்கு, சார் நம்ம 76 கூட்டம் பேசிட்டோம் சார், இன்னும் 4 கூட்டம் இருக்குன்னாரு. எனக்கு பெரிய ஆச்சரியம், திரும்ப அவர்கிட்ட பேசி, சார் இதுக்கு என்ன பண்ணணும்னா, எல்லாத்துக்கும் வீடியோ வேணும், எல்லாத்துக்கும் போட்டோ வேணும், எல்லாரும் சர்டிபிகேட் பண்ணணும். அந்த காலகட்டத்தில் தான் உங்க ஃபேக்டரியில கூட வந்து பேசிட்டு போனேன் நினைக்கிறேன். அப்போ நான் சொன்னேன், ஏன் இதெல்லாம் நடக்கிற விஷயமா விட்டுருங்க நம்மளே, சார் உங்க பிஓ மட்டும் என்கிட்ட அனுப்புங்க சார், நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். எல்லாத்தையும் கேட்டாங்க, எல்லாரும் இமெயில் அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபாரினுக்கு அனுப்பிச்சாங்க, அவங்க அதை எல்லாத்தையும் பண்ணி அடுத்த வருஷம் பிப்ரவரி 24ஆம் தேதி வெள்ளாளர் காலேஜ், இப்போ நீங்கள் காமிக்கிற ஃபோட்டோ, நான் குடும்பமா போயிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் இருக்கிற இடத்துல அந்த கொடுத்தாங்க. ஏன்னா அந்த 10,000 மாணவர்களும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கு வந்து இந்த கல்வின்னு ஒரு டிவி ஆரம்பிச்சாங்க. அப்போ அதை செங்கோட்டையன் மினிஸ்டர் கிட்ட பேசினார், நீங்க ஒரு ஸ்பீச் ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கணும் அந்த டிவியில போடுறதுக்காக, அந்த ஃபங்க்ஷன்ல இதை கொடுத்தாங்க. ஸோ அதனால இது வந்து யூ ஃபாலோ யுவர் விஷன் த ரெஸ்ட் வில் ஃபாலோ யூ, அப்படி வந்தது. நானா செஞ்சது இல்லை. தேங்க்யூ. கங்க்ராச்சுலேஷன்ஸ் திரு கலிமூர்த்தி, உங்களோட வேர்ல்டு ரெக்கார்டு. தேங்க்யூ. உங்களோட ரோல் மாடல் யாரா இருந்திருப்பாங்க திரு கலிமூர்த்தி? அது மட்டும் இல்ல, a few other points also with this. What are the traits necessary for a police officer? And மூணாவது பகுதி வந்து, you started your career from a sub inspector and grew to the position of SP. எங்களோட ஷேர் பண்ண முடியுமா இது எப்படி முடிஞ்சது? இல்ல சொல்லலாம். இப்போ காவல்துறையில சேர்றதுக்கு முன்னால எனக்கு ரோல் மாடல்னா திரு வால்டர் தேவரம் தான். நான் கல்லூரிக்கு போகும்போது அவரை பார்த்து தான் போலீஸ் ஆஃபீஸராக ஆனேன். நான் மட்டும் இல்ல, ஆயிரக்கணக்கான பேர் அவருடைய மீசை, அவருடைய மிடுக்கு, அவருடைய யூனிஃபார்ம், அதை பார்த்து காவல்துறையில சேர்ந்தவங்க உண்டு. அது மட்டும் இல்லை, அவரோட அகில இந்தியாவில் நீங்க படிக்கும்போது சொன்னீங்க இல்லையா, அந்த நாசிக்கு அவர் தான் டீம் கேப்டன். அவரோட போய் ஐ காட் கோல்டு மெடல். அதனால காவல்துறையில வர்றதுக்கு முன்னாடி அவர் எனக்கு வந்த பிறகு 1976ல் அசோக் நகர் ட்ரைனிங் காலேஜில் நான் ட்ரைனிங்ல போய் ஜாயின் பண்ணி ட்ரைனிங்ல இருக்கும்போது 76-75 பேட்ச் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்தாங்க ட்ரைனிங்க்கு. ஃபர்ஸ்ட் நாள் திரு விஜயகுமார் சாரை பார்த்தேன். ஆக்சுவலி அப்படியே சொல்லணும், ஐ வாஸ் ஸ்டன்ட். ஒரு மனிதன் காவல்துறையில ஐபிஎஸ் ஆஃபீஸராகவே பிறந்து வந்த மாதிரி இருப்பார். பார்க்க போனா வி ஷேப் பாடி, அப்பெல்லாம் பெரிய மீசை வச்சிருப்பாரு, அந்த கலர், அந்த யூனிஃபார்ம், அதெல்லாம் விட மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய மனிதன். நான் அவரோட 3 வருஷம் சென்னையில் வந்து நான் டெப்டி கமிஷனராக, அவர் கமிஷனராக இருக்கும்போது இப்போ பிரசன்ட் டிஜிபி திரு திருபாதி சார் தான் வந்து ஜாயின்ட் கமிஷனர் சவுத்து, நான் வந்து டெப்டி கமிஷனர் மயிலாப்பூர். 3 இயர்ஸ் நான் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஐ நெவர் கம் அக்ராஸ் சச் எ போலீஸ் ஆஃபீஸர்னு தலனமந்து சொல்லுவேன். ஏன்னா கீழே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் அவ்வளோ நம்பிக்கையோட வேலை பார்க்கலாம், யாருக்கிட்ட திறமை இருக்கோ அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடுவார். என்னுடைய காவல்துறை வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள், உயர்வுகள் வந்ததுக்கெல்லாம் அவர் தான் காரணம். இந்த நேரத்தில் நான் அதை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கிராட்டிடியூட் இஸ் தி மதர் ஆஃப் ஆல் விர்ச்சுஸ். ஒன்று, என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் வேணும்னு கேட்டீங்க, சக்சஸ்ஃபுல் போலீஸ் ஆஃபீஸருக்கு
திடமான உடம்பு, தெளிவான மனது, கூர்மையான அறிவு, நேர்மையான குணம், அச்சம் தவிர்க்கும் பண்பு, இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு நல்ல மனிதநேயத்தோட, நல்ல ஒழுக்கத்தோட, விடாமுயற்சியோட, கடின உழைப்பு, பதவி வரும்போது பணிவு வர்றது, இந்த குவாலிட்டிஸ் பத்து ஒருத்தனுக்கு இருந்துச்சுன்னா அவனுக்கு தோல்வியே கல்வித்துறை கிடையவே கிடையாது. நீங்க எப்படி எஸ்ஐல இருந்து எஸ்பியானீங்கன்னு கேட்டீங்க மூணாவது. ஆக்சுவலா நான் வந்து இதுவுமே வாட் எவர் எ மைண்ட் ஆஃப் எ மேன் கேன் திங்க் அண்ட் கன்சீவ் ஹி கேன் அச்சீவ். நான் வந்து காவல்துறையில வந்து சேரும்போது எஸ்பி வரைக்கும் தான் என்னுடைய வயதுக்கு போக முடியும்னு எனக்கு தெரியும். ஏன்னா வெறும் சாதாரண நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக ஒரு குக்கிராமத்திலிருந்து வந்தவன். எஸ்பி பதவிங்கிறது மிகப்பெரிய பதவி, நான் சொல்றது 50 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இதை அடையணும்னு நான் நினைச்சேன். அது என்ன நடந்துச்சுன்னா 12 வருஷம் எஸ்ஐ, 12 வருஷம் இன்ஸ்பெக்டர். அதுக்கப்புறம் என்னுடைய லைஃப்ல ஏற்பட்ட மாற்றங்கள் வந்து மிகப்பெரியது. இந்த மாதிரி நல்ல ஆபீசர்ஸ் இப்ப சொன்னேன் இல்லையா, திரு ஜாஃபர் சேட், திரு இப்ப பிரசன்ட் ஏடிஜிபியா இருக்கிறார் இல்லையா தாமரை கண்ணன், பிரசன்ட் ஏடிஜி உங்களுக்கு கமிஷனர் திரு சங்கர் ஜிவால், இந்த மாதிரி ஆபீசர்ஸ் எல்லாம் என்னுடைய வேலையை பார்த்துட்டு முழுசா ரெக்கக்னைஸ் பண்ணாங்க. இதை ஏன் இந்த இடத்துல பதிவு செய்யறேன்னாக்க, அந்த மாதிரி அவங்கெல்லாம் இருந்ததுனால 2000ல் இன்ஸ்பெக்டர், 2001ல் டிஎஸ்பி, 2002ல் ஏடிஎஸ்பி, 2003ல் எஸ்பி, 10 வருஷம் கேடர் போஸ்ட்டும்பாங்க. ஐபிஎஸ் ஆஃபீஸரை மட்டுமே போடக்கூடிய அந்த பதவியில் 5 தடவை ஜீவ போட்டு ஒவ்வொரு தடவையும் மாற்றி தமிழ்நாடு போலீஸ் சர்வீஸில் இருக்கிற டிபிஎஸ் சர்வீஸில் இருக்கிற என்ன ஐபிஎஸ் சர்வீஸில் இருக்கிற அந்த ஆஃபீஸர்ஸ் போஸ்டிங்கில் கேடர் போஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த போஸ்டில் 10 வருஷம் வேலை பார்த்தேன். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு எஸ்பி ஆகணும் அப்படின்னு நான் நினைச்சதில்லை. வென் யூ ரியலி வாண்ட் சம்திங் த யூனிவர்ஸ் ஆல்வேஸ் கன்ஸ்பயர் இன் யுவர் ஃபேவர். எஸ்பி ஆகணும்னு நான் நினச்சன ஒழிய எஸ்பி ஆகிடுவேன்னு வந்து எனக்கு அது ஆக முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் நம்ம ஒன்று நினச்சி அதுக்கான கடுமையாக உழைச்சோம் அப்படின்னா அது நடக்கும். அதுக்கு ரெண்டு முதலமைச்சர் காரணம். முதல்ல என்னை டெப்டி கமிஷனராக பதவி உயர்வு பண்ணது மேடம் ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதா அவர்கள். என்னை திருச்சி மாவட்டத்துக்கே எஸ்பியாக போட்டது கலைஞர் கருணாநிதி அவர்கள். இதை மாதிரி எல்லாமே ஒன்றா சேர்ந்து அமைஞ்சதுனால என்னால் எஸ்ஐயா இருந்து எஸ்பியா. Before I go to my next question, for the benefit of our audience as well as Mr. Kaliamurthy, I would like to share a few words about Sikhi 360 again. Yes, please. As most of you would be aware, today is the 8th session that we are conducting in this series. We have been able to conduct this session every month, month on month, ever since October of this year when we first started off. And for each one of our events, we've been fortunate to get valuable guest speakers who shared with us their respective walk of life. And this is the first time that we are getting a person of Mr. Kaliamurthy's background, whether it's a police officer as well as an excellent orator, to join us. We have a very stringent criteria for inviting any of our guests, and we want to make sure that our guests are of value to our stakeholders in every way possible. And this has been the specific focus of Sikhi 360. So in the course of finalizing on Mr. Kaliamurthy for today, we were asked, how can a police officer be invited or be an apt guest for an industry event or a chamber event? And because of the way that we function within Sikhi today, we give room for any question and any kind of question to be asked of us, and we are always ready for an answer. So idhukku na enna solirundhenaaka, we are an industry body. We are a chamber of commerce. We represent industry. What constitutes industry? It's people, of course. Without people, there is no industry. And at every point of time, we have to make sure that our people are guided in the right way possible so that they can take care of their respective jobs, whether they are entrepreneurs, whether they are managers, whether they are workers or trainees. And we cannot have asked for any better person of Mr. Kaliamurthy's background, of having been in the highly respected police officer, as well as a person of great caliber in terms of reaching out to various walks of society to address us today, because this will be of immense use to not just us joining today, but all our stakeholders as well at large. Mr. Kaliamurthy has the ability to be able to speak in ways that the younger generations in particular will be able to understand, which not many of us can afford to do.
I wanted to share this with the, for the benefit of our speakers. Thiru Kaliamurthy, adutha point vandu or innor student join pandraru, Mr. B. Shyam. He's doing final year mechanical engineering at SA Engineering College. Shyam, are you online? If you are, please go ahead. Sir, good morning, sir. I'm Shyam from SA Engineering College. Please. Yes, please. சார், உங்களோட நிறைய ஸ்பீச்சஸ்ல வந்து எஜுகேஷனோட இம்பார்ட்டன்ஸ் பத்தி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருக்கீங்க. வாட் இஸ் எஜுகேஷன் டு யூ சார்? இட்ஸ் எ குட் குவெஸ்டின். இப்போ நான் ஒரு சாதாரண காவல்துறை அதிகாரி. இப்போ இவ்வளோ பெரிய ஃபாரத்தில், இவ்வளோ பெரிய இன்டலெக்சுவல் இருக்கிற இடத்துல, இப்போ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல இருந்து திருமதி சௌமியா சுவாமிநாதன்ல ஆரம்பிச்சு ஆர்பிஐ கவர்னர் திரு ரங்கராஜன், அதுக்கப்புறம் டாக்டர் சாந்தா கேன்சர் இன்ஸ்டியூட், அதுக்கப்புறம் வந்து விஸ்வநாதன் ஆனந்த், அதுக்கப்புறம் மகாத்மா காந்தியுடைய பேரன், இப்படி ஒரு பேசுகிற லிஸ்டில் இப்போ வந்து இவ்வளோ பெரிய பாரம்பரியத்துக்கு சொந்தமான திரு அருண் வந்து என்ன கூப்பிட்டு பேசுகிறாருன்னா இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஒரே காரணம் கல்வி தான். என்ன அப்படி சொல்கிறேன்னா, அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி. இதுல மாற்று கருத்து இல்ல. எக்குடி பிறப்பினும் யாவரை ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல்வர்க வென்பர். நீங்க படிச்சிட்டீங்கன்னா மேல வாமா. பணக்காரர்கள் மகாலட்சுமியால், பணத்தால் பிறரை ஆளும் போது, நம்மை போன்ற ஏழைகள் சரஸ்வதியால், கல்வியால் மட்டுமே பிறரை ஆள முடியும். இப்ப நீங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ங்கிறதுனால நான் இதை சொல்றேன். அறிவு அற்றம் காக்கும் கருவி, செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகாரன். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒரு பிறவியில படிச்சுட்டேன்னா ஏழு பிறவிக்கு உதவுண்டா? கடைசி வரைக்கும் உனக்கு உதவுறது கல்விதான். இதை எல்லாரும் எப்ப சொல்லியிருக்காங்க? 1000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப என்னை பொறுத்த வரைக்கும், நான் வந்து இப்போ உலகம் பூரா தெரிகிற ஒரு மனிதனா இருக்கிறேன். அப்படின்னா ஒரே காரணம் கல்விதான். நான் போலீஸ் ஆஃபீஸர் இருந்தா அது என்ன தமிழகத்துக்கு மட்டும்தான் அறிமுகப்படுத்தினுச்சு. இப்ப பாருங்க, நான் உலகம் பூரா வந்து என்ன அறிமுகப்படுத்துறாங்க, எல்லாரும் கூப்பிட்டு பேச சொல்றாங்கன்னாக்க, திருக்குறள்ல வள்ளுவர் அழகா சொல்லுவார், சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல் வெள்ளல் யாருக்கும் அறிது. என்னன்னா, வார்த்தைகள்ல வந்து மிக திண்மையா, அவைய பார்த்து அஞ்சாதவன் கூட்டத்தை பார்த்து பயப்படக்கூடாது. அப்படி அஞ்சாம பேசுறவன் அவனை யாராலையும் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. ஏன் இதை நான் அந்த இடத்துல பதிவு சொல்றேன் அப்படின்னா, கம்யூனிகேஷன், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய சக்தி இருக்கணும். அவையஞ்சி மெய்விதிப்பார் கல்வியும் கல்லார் அவையஞ்ச ஆகுல சொல்லும் பூத்தலின் பூவாமை நின்று. என்ன அர்த்தம்? கூட்டத்தை பார்த்து பெரிய அறிவாளியா இருப்பான், கூட்டத்தை பார்த்து பேச பயந்து தொண்டை அடைக்கும், கை நடுக்கும். அது மாதிரி இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. படிக்காமலே வந்து பேசுறவனும் புத்திசாலி இல்லை. இப்போ இந்த மாதிரி இப்போ அருண் சார் கேட்க போறாருன்னு என்னவெல்லாம் கேட்பாருன்னு சொல்லி நான் ஒரு வாரமா இதே யோசிச்சுட்டு இருந்தேன். அதனாலதான் உங்கள்ட்ட நீங்க கேட்கிற கேள்விக்கு என்னால் அப்படி பதில் சொல்ல முடியுது. சி, ப்ரிப்பரேஷன் அண்ட் ப்ரெசன்டேஷன் இன் டைம் இஸ் சக்சஸ். நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், நாலெட்ஜ் வித்தவுட் ஆக்ஷன் இஸ் ஆஃப் நோ யூஸ். உங்களுக்கு நிறைய படிக்க தெரியுதான்னு சொல்ல முடியல, என்ன யூஸ்? அதனால இதுதான் எனக்கு கல்வி. திரு கலிமூர்த்தி, இன்னைக்கு வந்து நீங்க இண்டஸ்ட்ரியை நீங்க பாத்தீங்கன்னா, there have been a good number of undesirable incidents that have taken place. இது வந்து கம்பெனிஸ்குள்ளேயும் அதோட ஒர்க்கர்ஸ்குள்ளேயும். Quite often, companies வந்து அவங்க மார்க்கெட் சுச்சுவேஷன் சரியில்லாதனால அவங்க டவுன் சைஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. அவங்களுக்கு மார்க்கெட் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு தாங்க முடியாதனால செலவை குறைச்சிட்டு எப்படி சஸ்டெயின் பண்றதுன்னு அது அவங்களோட நோக்கமா போகுது. இதை வந்து ஒர்க்கர்ஸ்னால புரிஞ்சுக்க முடியாதனால அவங்க வந்து வேரியஸ் ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க. இது டு அ குட் எக்ஸ்டென்ட் இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாமே இந்த ஃப்ரெஞ்ச் பார்ட்டிஸ்னால காஸ் ஆகுது. அண்ட் இந்த ஃப்ரெஞ்ச் பார்ட்டிஸ் வந்து அவங்க என்ன கெயின் பண்ண விரும்புறாங்கன்னாக்க, பிளெயின் பப்ளிசிட்டி. What is your opinion the address pandradhukku so that it is a peaceful working atmosphere that we can inculcate? illa idu vandu neenga solradhu enak puriyudhu. idu vandu koopittu pesanum. india pakistan problem e across the table vandu pesa mudiyum nenikkum bodhu employees vandu koopittu mudalaligal pesnaaka idu nikkum. ena neraya edangala na paathirukada adha dhaan idhukku ore vali. ena avangalukku idu puriyiradhilla. அவன் நினைச்சுக்குவான், எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க கோடி கோடியா வச்சிருக்காங்க, நமக்கு கொடுத்தா என்ன கஷ்டப்படுற நேரத்துல, நம்மளால தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. இது எல்லாருக்கும் அடிப்படையா இருக்கிற ஒரு, அவனுக்கு என்ன பிரச்சனைன்னா சாப்பாடே பிரச்சனை, உயிர் வாழ்றதே பிரச்சனை, இதுக்கு ஏதாவது கிடைச்சே ஆகணுங்கிற சூழ்நிலையில வர்றாங்க. நமக்கு என்ன பிரச்சனைன்னா இது வரைக்கும் இருக்கிற மாதிரி இல்லாம இவ்வளவு பைசி, ஒரு 10 ரூபா வச்சவனுக்கு 10 ரூபா பிரச்சனைனாக்கா, 1 கோடி ரூபா வச்சிருக்கிறவங்களுக்கு 1 கோடி ரூபா பிரச்சனை இருக்கும். அது அந்த மாதிரி இருக்கிறதுனால இது வந்து இந்த சூழ்நிலையில இப்ப பாதி தான் சம்பளம் தர முடியும், இந்த நேரத்துல நீங்க பொறுத்து போகணும், நீங்க வந்து இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
இத மாதிரி வந்து பேசுறதன் மூலமா மட்டும்தான் இதை சரி பண்ண முடியும். நம்ம பேசுறத தள்ளி போட்டு ஒதுங்கணும்னா அது இன்னும் அக்ரவேட் ஆகும் அப்படிங்கறது காவல்துறை அதிகாரியா என்னுடைய கணிப்பு. உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், உங்க ஃபேமிலிய பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க நாலு தலைமுறையா சாப்பாடு சாப்பிடுறது வந்து எல்லாரும் ஒன்றா உட்காந்து தான் நீங்க சாப்பிடுறீங்க. We are sure it's excellent quality time, very good family time that you get to spend because of this. உங்களால இது எப்படி இன்கல்கேட் பண்ண முடிஞ்சிருக்கு in the future generations? அது வந்து பெற்றோர்கள் தேர்ந்து வர்றது தான் நமக்கு. See, positive, being a positive role model is the fastest and most powerful way. இப்போ எங்கள் அம்மாவுக்கு 96 வயசு, இன்னும் நல்லா இருக்காங்க. எனக்கு 68 வயசு, என்னுடைய மகனுக்கு 42 வயசு, என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு 10 வயசுலேருந்து 16 வயசு வரைக்கும் 4 பேர் இருக்கான். பையனுக்கு 2 பையன், பொண்ணுக்கு 1 பையனும் பொண்ணும். இதை ஏன் சொல்கிறேன்னா, இப்படி எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றோன்னு வச்சுக்கலாம், இல்லை எல்லோரும் உட்காந்து பேசுகிறோன்னு வச்சுக்கலாம், இந்த 4th generation இப்போ அந்த 98 வயசு, என்னோட 67 வயசு, என் பையனோட 40 வயசு, ஒரு 200 வயசு அவன் வாழாமலே அவங்களுடைய குவாலிட்டிஸ் அவனுக்கு வந்துடுது. இதுதான் அப்போ நம்ம முன்னோர்கள் வந்து கற்றுக் கொடுத்தது. அதில் வந்து அவன் வந்து அவங்கள பார்த்தே தெரிஞ்சுக்க முடியும். ஒரு உதாரணம் சொல்கிறேனே, சின்ன உதாரணம். ஒரு தடவை வந்து காலிங் பெல் அடித்தோன்னே என்னுடைய கிராண்ட்சன் போய் கதவை திறந்து பார்த்துட்டு பால்காரன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி என்னோட ஒய்ஃபை கூப்பிட்டு சொன்னான். தமிழில் அப்பா அம்மான்னு கூடுவான். உடனே ஊஞ்சலில் உட்காந்துருந்த 90 வயசு அப்போ எங்கள் அம்மாவுக்கு, அவங்க என்ன பண்ணாங்க, இங்கே வாடான்னு கூப்பிட்டாங்க. வந்தோன்னே ஓங்கி ஒரு அரை கன்னத்தில் என்ன சொன்ன, பால்காரன் வந்திருக்கானா, பால்கார அங்கிள் வந்திருக்காரு, பால் கொடுக்கறதுக்காக அங்கிள் வந்திருக்காங்கன்னு சொல்லு, அவர் கொடுக்குற பாலில் தாண்டா நீ சாப்பிட்டு வளர்றணும்னு அழுதுகிட்டே என் ஒய்ஃபிட்ட போனான். அங்கே ஒன்றும் நோ ரெஸ்பான்ஸ். அவங்க அம்மாட்ட போனான், என்னோட மருமகள்கிட்ட, நீ செஞ்சது தப்பு பண்ணாங்க. அவன் லைஃப் லாங்கு எப்போனாலும் இதை சொல்லிகிட்டே இருப்பான், அடுத்தவங்கள மரியாதை குறைவாக கூப்பிடவே மாட்டான். இதை விட நான் கற்றுக்கிட்டதே சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு ஐஜி என்னை பார்க்கறதுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார். நான் எங்கள் அம்மாவோட பேசிகிட்டு இருந்தேன், வந்து உட்காந்தாரு. உட்காந்தானே அம்மாவுக்கு வயசு என்னன்னாரு, 95 வயசு. அப்போ 95 வயசு ஆகுது சார் அப்படின்னா, பரவாயில்ல எல்லோரும் நல்லா பார்த்துக்கிறீங்க போல் இருக்கே, உங்களோட தான் இருக்காங்களா அம்மா அப்படின்னு கேட்டார். நான் உடனே சொன்னேன், ஆமாம் சார், அம்மா என்னோட தான் இருக்காங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் சார் அப்படின்னு. அடுத்த செகண்ட் சொன்னாங்க பாருங்க, டேய் நீ என்னோட இருக்கியா நான் உன்னோட இருக்கணான்னு கேட்டாங்க. ஆடி போயிட்டேன். அதுக்குள்ள ஐஜி அலர்ட் ஆகி போய், அம்மா நீங்க தான் எல்லாரையும் பாத்துக்கிறீங்க, அவங்க உங்களை பாத்துக்கலன்ட்டு. இதை இன்னும் அந்த ஐஜி பார்க்கும்போதெல்லாம் என்ன சொல்லுவார், இந்த மாதிரியான பழக்கங்கள் படிச்சு கத்துக்க முடியாது. சோ அதுதான் அதுல உள்ள பெனிஃபிட். Do you believe that children should be taught to live a life based on the needs and not on the wants? And how do you think today's parents can make it possible? அதாவது மேக் இட் பாசிபிள்னா திரும்ப அதான் சொல்லுவேன், பீயிங் எ பாசிட்டிவ் ரோல் மாடல் இஸ் தி ஃபாஸ்டஸ்ட் அண்ட் மோஸ்ட் பவர்ஃபுல் வே டு டீச் சில்ட்ரன் பிகாஸ் சில்ட்ரன் டு நாட் ஹியர் யுவர் வேர்ட்ஸ் ஆஸ் டீப்லி ஆஸ் தே ஃபீல் யுவர் ஆக்ஷன்ஸ். ஒரு பெரிய சைக்காலஜிஸ்ட் அவங்க சொல்றாங்க, உளவியல் நிபுணர் ஜெனிகோல் அப்படின்னு அவங்க பேரு. அவங்க சொல்றாங்க, ஒரு பிள்ளை பிறக்கும் போது அந்த பிள்ளை சொல்லுதான், அது வாயாலேயே சொல்ற மாதிரி, இந்த பூமி என்னை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது, இந்த உலகம் என்னுடைய வருகையை பார்த்து கொண்டிருக்கிறது, என்னை நான் விரும்பி உங்களிடம் பிறக்கவில்லை, நீங்கள் தான் என்னை பெற்றெடுத்தீர்கள், தயவு செய்து இந்த உலகத்திற்கு ஒரு கொடையாக என்னை வளர்த்திடுங்கள், சுமையாக வளர்த்து விடாதீர்கள், ஏனென்றால் என்னுடைய விதி உங்கள் கையில் இருக்கிறதுன்னு ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும்போது சொல்லுதான். அப்போ இந்த பிள்ளைய நல்லபடியாக வளர்க்கறது நம்ம குடும்பம் தான் பிள்ளைகளினுடைய முதல் வகுப்பறை, பெற்றோர்கள் தான் முதல் ஆசிரியர்கள், பேரண்ட்ஸ் ஆர் த ஃபர்ஸ்ட் டீச்சர்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் ஆர் த செகண்ட் பேரண்ட்ஸ். ஒரு ஒரு மரத்தில் பூக்கள் வந்து மலர்ந்து இருந்துச்சுன்னா அது வேர்களின் பலத்தை பொறுத்தே பூக்களினுடைய வசீகரம் இருக்கும், பெற்றோர்களை பொறுத்து தான் பிள்ளைங்க வந்து அவருடைய வளர்ப்பு முறையை பொறுத்து தான் இருக்கும். இப்போது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் செலவு செய்கின்ற நேரம். ஸ்பெண்டிங் டைம் வித் சில்ட்ரன் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் தென் ஸ்பெண்டிங் மணி ஆன் தம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், பணத்துக்கே நேரத்தை செலவு பண்ணிக்கிட்டு, வள்ளுவர் சொல்லுவார், பெருமாவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவார்ந்த மக்கட்பேறு அல்ல பிரம்பர். என்கிட்ட இருக்கிற சொத்துலேயே பெரிய சொத்து என்னுடைய பிள்ளைங்க தான்டா, அறிவுள்ள பிள்ளைங்க பாரு, சும்மா இல்லை. அதை விட்டுட்டு நீ பணத்தை தேடி என்ன பண்ண போற, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, செல்லம் கொடுக்கறது தான் பேப்பரிங் உங்களுக்கு தெரியும். ஏன் நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளை படக்கூடாது, என் பிள்ளை அழுதான்னா எதையும் சாதிக்காம விட மாட்டான், இந்த டைலாக்லாம் சொன்னா முதல் குற்றவாளிகள் பெற்றோர்களை தான் இருப்பாங்க அவங்க கெட்டு போனதுக்கு அப்புறம். அதனாலதான் சொல்லுவேன், ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழ கற்றுக் கொடுங்கள். அது மட்டும் இல்லை, பெற்றுக்கொள்வதில்தான் மகிழ்ச்சி என்று சொல்லாமல் விட்டு கொடுப்பதிலும் மகிழ்ச்சி இருக்கிறது என்று பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவர்கள் விட்டு கொடுத்ததில்லை. வெற்றி பெறுவதில் மட்டும்தான் மகிழ்ச்சி என்று சொல்லாமல் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் வெற்றி என்று சொல்லித்தாருங்கள். அதனே வாழ்க்கை.
அது மட்டும் இல்ல, நீங்க பாருங்களேன், அவமானங்கள் இல்லாமல் வெகுமானங்கள் இல்லை என்று பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். இன்றைக்கு பெரியாளா இருக்கிறவங்க பூரா அவமானப்படாம பெரியாளா இருந்ததே இல்லைங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்க வந்து இன்சல்ட் ஆயிருப்பாங்க. நம்மை அவமதித்தவர்களை நாமும் அவமதிக்க நினைப்பது அகங்காரம். நம்மளுடைய உழைப்பின் மூலமாக, படிப்பின் மூலமாக நம்மை வளர்த்து கொள்வதுதான் அங்கீகாரம். இதை பிள்ளைங்களுக்கு யார் சொல்லிக் கொடுத்தாலும் அந்த பிள்ளைங்க தோக்குறது. As much as children learn what the important qualities of life are from their parents, this question is industry related. இப்ப வர தலைமுறையில எல்லாம் அவங்க வந்து as they go into industry, go into the workforce, இல்ல அவங்களோட சொந்த பிசினஸ் அவங்க ஆரம்பிக்கணும்னாக்க, what are the value systems that they should be encouraging within themselves? இது அவங்க வளர்ச்சிக்கும் சரி, அவங்க வேலை செய்யற கம்பெனி வளர்ச்சிக்கும் சரி. அதாவது திங்க் டிஃப்ரெண்ட். ஒரு இப்ப இன்றைக்கு வாழ்க்கையில சாதிச்சிருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா வித்தியாசமா திங்க் பண்ணவங்க மட்டும்தான் சாதிக்க முடியுது. இப்போ டிஜிட்டல் வேர்ல்டு நீங்க பாருங்களேன், இண்டஸ்ட்ரியில இப்ப டாடா பிர்லா மாதிரி உங்களை மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இருக்கீங்க, அவங்கெல்லாம் இந்த கோவிட் சிச்சுவேஷன்ல எவ்வளவு சஃபர் பண்றாங்க. ஆனா ஜெஃப் பிசோஸ் அவருடைய சொத்து என்னன்னு பாருங்க, பில்லியன் 100 பில்லியன் கணக்குல வந்து அதிகமாயிட்டே இருக்கு. சரி, இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புறது வந்து மாற்றி யோசிக்கணும்னு சொல்லி சொல்றேன். எதுல வந்து நம்ம வந்து சக்சஸ் பண்ண முடியும் இப்ப இந்த நேரத்துல? எது இந்த நேரத்துல வந்து நம்ம எல்லாரும் வீட்டுல உட்காந்துட்டு பிள்ளைங்க படிக்கிறதுல இருந்து, நீங்க வேலை பாக்குறதுல இருந்து, நீங்கள் நானும் இப்ப பேசுறதுல இருந்து ஆன்லைன்ல இருக்கும். இதை அவன் காசாக்கிட்டு இருக்கான். வேற இப்ப போய் நம்ம இண்டஸ்ட்ரியில பாக்கணும்னாக்க, வேலை ஒரு மேனுபேக்சரிங் பண்ணணும்னாக்க, நம்மகிட்ட யார் வருவா? ஒருத்தர் வரமாட்டாங்க. அதனால அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் மாற்றி யோசிக்கிறது நம்ம வெற்றி அடையறதுக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கும். அதே மாதிரி எம்ப்ளாயிஸ் பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் தன்னுடைய வேலையாட்களை தன்னை போலவே நேசிக்கிறாங்களோ, நம்புறாங்களோ, முழுசா நம்புறாங்களோ, அவங்க எல்லாருமே மிகப்பெரிய சக்சஸ். இப்ப நானே இருக்கேன்னு வச்சுக்கலாம், எனக்கு கீழே ஒரு 1000 கான்ஸ்டபிள் ஒர்க் பண்றாங்கன்னு வச்சுக்கலாம், அந்த போலீஸ்காரங்களை நம்ம முதல்ல நம்பணும். அவன் நம்பிக்கைக்கு உரியவனாங்கிறத முதல்ல தேர்வு செய்யணும். அதுக்கப்புறம் தேவையில்லாம சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த குவாலிட்டிஸை வச்சுக்கிற எல்லாருமே நான் பார்க்குற இண்டஸ்ட்ரீஸ்ல எல்லாரையுமே நேசிக்கக்கூடியவங்கள மனித நேயத்தோடு இருப்பாங்க. இப்போ உங்களுக்கே ஒன்று சொல்றேன் பாருங்களேன், ஒரு சின்ன உதாரணம். திரு ஏசி முத்தையா சாருடைய அப்பா, அவங்க வந்து ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்க்க வந்திருக்கும் போது ஸ்டெப்ஸ்ல ஏறும்போது தடுக்கி அப்படி கீழே சாயிறாங்க. அங்க இருக்கிற ஒரு ஐஜி வந்து அப்படியே கையை பிடிச்சிருக்காரு. இது முடிஞ்சு போயிடுச்சு. ஐஜி வீட்டுக்கு போறதுக்குள்ள ஒரு பழக்கூடையில ஒரு தேங்க்ஸ் லெட்டர் வச்சு ஒருத்தர் கொண்டு வந்து நிக்கிறாரு. அவருக்கு என்னன்னு புரியல, வாட் இஸ் திஸ் அப்படின்னு கேட்டோன்னு இந்த மாதிரி சொல்றாங்க. சரி, எப்பவோ நடந்த ஒரு சம்பவம், அவருடைய வேலை அது அப்படின்னு நினைக்காம ஒரு ஹியூமன் டச் இருக்கு பாருங்க. இன்ன வரைக்கும் அந்த ஐஜி அதை சொல்லிட்டே இருப்பாரு, இஸ் நோ மோர் நோ. அது மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் நம்ம கீழே உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, அதை நம்ம பிரச்சனை மாதிரி இருந்து சால்வ் பண்ணோம்னாலே நம்மளை முழுசா நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் சக்சஸா இருக்க முடியும்னு எனக்கு தெரிஞ்சது. நீங்க வந்து நிறைய புக் நீங்க படிப்பீங்கன்னு தெரியும். யூ ஆர் அன் ஹேபிட் ரீடர் அண்ட் யூ ஹவ் ஆல்சோ பீன் என்கரேஜிங் தி ரீடிங் ஹேபிட் அமங் பீப்பிள். இது இப்ப இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிறைய பேர் புக்கு படிக்கிறது இல்லையா? அப்படின்னாக்க இது எப்படி திருப்பி ரீஇன்ஸ்டல் பண்றது இந்த இந்த ஹேபிட்டை? See, I want to tell you, leaders are readers and readers are leaders. Today a reader, tomorrow a leader. Anyone who stops learning is old, whether this happens in 20 or 80. Anyone who keeps on learning not only remains young but becomes more valuable regardless of their physical capacity. இது எவ்வளவு பெரிய பாயிண்ட் பாருங்க. A question was asked, what is the biggest regret in your life was? The talks of superstar Larry King replied, I should have been better rooted through the great books in my early days. எதை கொடுத்தாலும் இப்போ நீங்கள் சொன்னீங்களே, கையில் பேப்பரே இல்லாமல் மணிக்கணக்காக பேசுகிறவன்ட்ட போய் நீ செஞ்ச தப்பு என்னடானா, சின்ன வயசில் நிறைய லைப்ரரியில் புக் இருந்துச்சு நான் படிக்காமல் விட்டாங்கிறான். அவனே அப்படின்னா இப்போ நம்ம எப்படி? வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் மட்டும்தான் இந்த நாட்டையே ஆள்கிறது. காலப்போக்கில் வாளினுடைய கூர்மை முனைமொழிங்கி நூலினுடைய கூர்மையே விஞ்சி நிற்கின்றது. கூர்திட்டப்படாத எதுவுமே முனைமொழிங்கி போயிடும், நம்முடைய மூளையும் அவரே. இப்போ நம்ம நினைக்கிறோம் நமக்கு நிறையா எல்லாருமே அறிவாளியாக இருக்கணும்னு நினைக்கிறோம், மாற்றுக்கிறது இல்லை. எங்கேருந்து எடுக்க முடியும்? நமக்கு நிறைய ரோஜா பூ வேணும்னா நிறைய ரோஜா செடியை நடணும், நிறைய அறிவு வேணும்னா நிறைய படிக்கணும். செல்லை நோண்டிகிட்டே உட்காந்துருந்தோம்னா 100க்கு 90 வந்து பிரயோஜனம் இல்லாத விஷயம். ஆனால் புத்தகங்களை வாசித்தா
கல்லூரியும் பள்ளிக்கூடங்களும் நமக்கு படிப்பதற்கு கற்றுக் கொடுக்கின்றன. அதற்கு பிறகு வாழ்க்கையிலே கற்றுக்கொள்வதற்காக படிக்க வேண்டும். பட்டப்படிப்பு முடிந்தவுடன் புத்தகங்களை தூக்கி மேடை எரிஞ்சிட்டு நான் படிச்சிட்டேன் அப்படின்னு நினைச்சா வாழ்க்கையில யாருமே வெற்றியடைய முடியாது. குறிப்பா இளைஞர்கள் நிறைய பட்டங்களை பெற்று தன்னுடைய பெயரை அலங்கரிப்பவர்களை விட நல்ல புத்தகங்களை படித்து தன்னுடைய மனதை அலங்கரிப்பவர்களே மேன்மையானவர்கள் என்று நான் அடித்து சொல்வேன். அதுலதான் பண்பு வரும், அதுலதான் ஒழுக்கம் வரும், அதுலதான் உலகத்தை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரிஞ்சுக்க முடியும், எப்படி வாழ்க்கையில ஜெயிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்ப இதெல்லாம் இந்த புத்தக வாசிப்புல மட்டும்தான் வரும். ஒரு மாக்கியவள்ளியினுடைய ஒரு புத்தகம் தான் ஒரு டால்ஸ்டாயை உருவாக்குனுச்சு. ஒரு டால்ஸ்டாயோட ஒற்ற புத்தகம் தான் மகாத்மா காந்திக்கு அகிம்சையை கற்றுக் கொடுத்தது. மகாத்மா காந்தியோட சத்திய சோதனை புத்தகம் தான் மார்ட்டின் லூதர் கிங்கை உருவாக்குனுச்சு. அவன் நேர பார்த்தது இல்லை மகாத்மாவை. அவன்கிட்ட ஒரு தடவை போராட்ட களத்துல மிகப்பெரிய ஆயுதம் என்னன்னு கேட்டாங்க. ஒரே வார்த்தையில சொன்னான் புத்தகம். அதனால அது குறைஞ்சு போச்சு. அது எல்லாரும் கண்டிப்பா டெவலப் பண்ணணும். டெவலப் பண்ணா மட்டும்தான் டு ரீச் எ பர்டிகுலர் பிளேஸ் இஸ் டிஃபிகல்ட், டு மெயின்டைன் த சேம் இஸ் வெரி வெரி டிஃபிகல்ட். அந்த இடத்துல வந்து அது நிக்க முடியும். உங்களோட ஒரு ஸ்பீச் வந்து ஹஸ் பீன் இன்க்ளூடட் இன் தமிழ்நாடு ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்ஸ். இது எப்படி அச்சீவ் பண்ண முடிஞ்சது? இது வந்து ஒரு இன்ப அதிர்ச்சி தான் எனக்கு, ஒரு பெரிய விஷயம். இது எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக ஒரு நாள் காலையில் 6:30 எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு அடிஷ்னல் டைரக்டர் பேசி, சார் கங்க்ராச்சுலேஷன், உங்களுடைய கல்வி சம்பந்தமான பேச்சு வந்து பாட புத்தகத்தில் 11வது வகுப்பு 11th standard பாட புத்தகத்தில் கியூஆர் கோடில் இருக்கு சார், அதை நாங்கள் சேர்க்க போகிறோம், கியூஆர் கோடில் சேர்க்க போகிறோம், உங்கள் பர்மிஷன் வேணும்னாங்க. எனக்கு ஏமா நான் நிறைய பேசியிருக்கேனே, எதை கேட்குறீங்க அப்படின்னு சொன்னோன்னா ஒரு குறிப்பிட்ட பேச்சை சொன்னாங்க. அது யூனிஃபார்மில் நான் பேசினது. அப்போ பள்ளி கல்வித்துறையினுடைய இயக்குநராக இருந்த, இப்போ சிஎம்ட பர்சனல் செக்ரட்டரியா இருக்கிற மிக உயர்ந்த மனிதன், நீங்க எல்லாரும் தெரிஞ்சே ஆகணும், அதுக்காக சொல்ல வர்றேன், திரு உதயச்சந்திரன் ஐஏஎஸ். கிரேட் பர்சனாலிட்டி. அவரை நான் பார்த்தது கூட கிடையாது. அவரு இந்த சிபிஎஸ்சி சிலபஸுக்கு ஏற்றாறு போல் அதை விட நல்லா இந்த ஏழை மாணவர்கள் படிக்கிற அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாடத்திட்டத்தை தரம் உதயத்தணுங்கிறதுக்காக தேடி தேடி நல்லதெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அப்ப யாரோ இதை போட்டு காமிச்சிருக்கிறாங்க அவர்கிட்ட. அங்கே உள்ள ஒரு பெரிய போர்டு நிறைய பேரை செலக்ட் பண்ணி அதை வருஷக்கணக்காக செஞ்சு அதை தரம் உயர்த்தினாங்க. இப்போ வந்து அது சிபிஎஸ்சி சிலபஸை விட நல்லா இருக்கு. இந்த 10 வருஷம் கழிச்சு தான் சாதாரண மாணவர்கள் கூட எல்லாத்தையும் வந்து வெற்றி பெற முடியுங்கிறது தெரியும். அந்த அளவுக்கு செஞ்சிருக்காரு. அப்போ இதை பார்த்துட்டு என்கிட்ட இதை சேர்க்கணும்னு சொல்லி நீ அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கன்னு அவர் சொன்னார். அதனால உங்கள்கிட்ட கேட்குறோம்னாங்க. நான் உடனே பர்மிஷன் எழுதி அனுப்பிச்சேன், சேர்த்துட்டாங்க. இது என்ன சொல்ல வரேன்னா, அவரை நான் நேராக பார்த்ததில்லை, ஒரு கல்யாணத்தில் பார்த்தேன். திரு சிவகுமார் நடிகர், அவர், பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ், எல்லாரும் ஒன்றா வரும்போது. அப்போ சார் சிவகுமார் சார் கூட வந்து அவருக்கே உரிய பாணியில் கட்டி பிடிச்சிட்டு, எங்கேயா இருந்தீங்க இவ்வளோ நாள், காவல்துறையில் காக்கி உடையில இப்படி தமிழ் பேசுறீங்களேன்னு. அப்போ அவர் இறங்கி வந்தார். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் என்ன உங்களுக்கு தெரிய கூட தெரியாது, எப்படி சார் என்னோட ஸ்பீச் அந்த மாதிரி கேட்டீங்க, சேர்த்திங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தலையாட்டிட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு, ஒண்டர்ஃபுல் ஸ்பீச் அப்படின்ட்டு போனார். நிறைய பேருக்கு பிரயோஜனமாக இருக்கு. அப்படி நடந்தது இது. அதனால நான் ஒன்றும் இதில் வந்து செய்யலை. இது நல்லதா இருந்துச்சுனா எல்லாரும் தேடுவாங்க இல்லையா? How do you think parents, பெற்றோர்கள் அவங்களோட குழந்தைகளை எப்படி எஃபெக்டிவா கைட் பண்ண முடியும் towards using the internet? Internet today has become a very widely accessible tool for work, for education, for so many different things. So how பெற்றோர்கள் வந்து அவங்களோட குழந்தைகளை எப்படி எஃபெக்டிவா கைட் பண்ண முடியும்? அது மட்டும் இல்ல, நீங்க வந்து நிறைய அட்வைஸ் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க குழந்தைகளை வந்து அதிகமா செல்போன்ஸை பயன்படுத்தக்கூடாதுன்னு. அது முடியுமா இன்னைக்குள்ள சூழ்நிலையில? அது முடியுமா? வேற குழந்தைங்க வந்து அவங்க படிப்பு எல்லாமே ஆன்லைன் தான் பண்ண வேண்டியது இருக்கு இந்த லாக்டவுன் சிச்சுவேஷன் யோசிச்சு பார்த்தோம்னாக்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எப்படி சில்ட்ரனை துவக்குறது செல்போன்ஸை யூஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு? ஆப்பிள் கம்ப்யூட்டரோட ஓனர் ஸ்டீவ் ஜாப் ஆப்பிள் போனை கண்டுபிடிச்சு 10 வருஷம் கழிச்சு சொன்னதை அப்படியே உங்ககிட்ட சொல்றேன். Apple proved that a cell phone can change the world within 10 years. Every once in a while, a revolutionary product comes along and changes everything. This magical product reshaped the culture, shaken up the industries, put computer in millions of packets, and made it possible to know everything with a few tap on the screen. அப்படின் சொன்னார். அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி அது வந்து அப்படியே இருக்கு. இதுல ரெண்டு விஷயம் நீங்க கேட்டீங்க. இந்த காலகட்டத்தில் செல்ஃபோனை யூஸ் பண்ணாமல் இருக்க முடியுமான்னா, இந்த கோவிட் நேரத்தில் யாரெல்லாம் செல்ஃபோன் வேண்டான்னு சொன்னோமோ, நம்மளே செல்ஃபோனை ஸ்மார்ட் ஃபோனை வாங்கி கொடுத்து, யாரெல்லாம் இணையத்தை பார்க்காத இன்டர்நெட்டில் போகாதன்னு சொன்னோமோ, இன்டர்நெட்டில் போய் கிளாஸ் அட்டன் பண்ணுங்கிற சூழ்நிலை காலத்தினுடைய கோலத்தால் வந்து விட்டது. இதை யாரும் மறுக்க முடியாது. அது விஞ்ஞான வளர்ச்சி அப்படி தான் இருக்கும். நான் என்ன சொல்ல வர்றேன்,
பெற்றோர்கள் வந்து இந்த செல்போன்னா என்ன, இப்ப 85% பேர் செல்போன் யூஸ் பண்றாங்க, அதுல 50% பேர் நெட் யூஸ் பண்றாங்க. அந்த யூஸ் பண்ற நெட் யூஸ் பண்ற 50% பேர்ல 25% பேர் வந்து செல்போன்ல இன்டர்நெட்னா என்னன்னே தெரியாதவங்க பிள்ளைங்களுக்கு பெற்றோர்கள் வாங்கி கொடுக்குறாங்க. பெற்றோர்கள் செல்போன்ல என்ன இருக்கு, நெட்ல என்ன இருக்கு, இணையத்துல என்ன இருக்கு அப்படின்னு கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த பிள்ளைங்களை அவங்க வாட்ச் பண்ண முடியும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்ததுக்கு அப்புறம் போன் வீடியோஸை பார்க்குற, போன் படங்களை பார்க்குற குழந்தைகளினுடைய எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. நான் வந்து வாங்கி கொடுக்க வேண்டான்னு சொல்லலை, கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்க. அதுக்கு என்னன்னா, ஏன் அப்படி சொன்னேன்னா, அதிவேக இன்டர்நெட் இணைப்புகள் மூலம் ஒரு சொடுக்கிலே திரையிலே வந்து விழுகின்ற ஆபாச படங்கள் என்ற வெள்ளம் அமைதியான இந்திய குழந்தைகளினுடைய பண்பு நலன்களை அடித்து செல்கிறது. போன் ஃபிக்ஷன் எனும் காமரசம் ததும்பும் இணையதளங்களை பார்த்த இளைஞர்களினுடைய எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்காக உயர்ந்து கொண்டு போகிறது. சின்னஞ்சிறுசுகளை இனந்தெரியாத உலகத்திற்கு அழைத்துச் செல்வதன் மூலம் கவர்ச்சியை கடைபிடித்து காசு பண்ணுகிறார்கள், குடும்ப உறவுகளை கூட கொச்சைப்படுத்துகிறார்கள். இந்த இடத்துல நான் சொல்ல வர்றது, பசி உறக்கம் தாகம் போல காமம் என்பதும் ஒரு உணர்வு. அது என்னங்கிறத சொல்ல வேண்டிய நேரத்தில், சொல்ல வேண்டிய வயதில், சொல்ல வேண்டிய நபர்களால் செக்ஸ் எஜுகேஷன்ங்கிறது சொல்லப்பட்டே ஆக வேண்டும். இது காலத்தினுடைய கட்டாயம். இதை நம்ம சொல்லாம தள்ளி தள்ளி போட்டோம்னா இந்த டிவிக்களும் சினிமாக்களும் செல்போன்களும் இணையமும் நம்ம பிள்ளைங்களை கையை பிடிச்சி அழைச்சிட்டு போய் ஆபாச படுகொலையில தள்ளிடும். இதுக்கு என்ன தப்பிக்கிறதுக்கு வழின்னு நான் சொல்றேன். சைபர் சொசைட்டி ஆஃப் இந்தியா வந்து ஒரு மீட்டிங்ல என்ன பேர் சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அப்ப நான் இதை சொன்னேன், அதை தான் இப்ப உங்கள்கிட்ட சொல்ல போறேன். செல்போனை யாரா இருந்தாலும் யூஸ் பண்றதுக்கு முன்னால ஸ்டாப், திங்க் அண்ட் டச். எடுத்தோன்னே அப்படியே நினைச்சோன்னே டச் பண்ணாம யோசித்து பார்த்து, நம்ம வந்து நிறுத்திட்டு யோசித்தோம்னாலே பாதியை நம்ம அனுப்ப மாட்டோம். ஒன்று. ரெண்டாவது, இந்த செல்போன் யூஸ் பண்ணுற யாராக இருந்தாலும் நேரடியாக எதையெல்லாம் பேசுவதற்கு தயங்குகிறோமோ அது எதையும் செல்போனிலே பகிர்ந்து கொள்ளக்கூடாது. நிஜ வாழ்க்கையில் ஒரு பிள்ளையை காப்பாற்றுறதுக்கு பெற்றோர்கள் என்னமெல்லாம் ஜாக்கிரதை பண்ணுவோமோ அத்தனை ஜாக்கிரதையும் இந்த நிழல் உலக வாழ்க்கையிலேயே அவங்க பண்ணியே ஆகணும். ரெண்டு கண்ணு மட்டும்தான் பார்க்குதுன்னு நினச்சிக்கிட்டு பிள்ளைகள் பண்ணுகிற எல்லாத்தையும் திரைக்கு பின்னால், ஸ்க்ரீனுக்கு பேக் சைடில் பல 1000 கண்கள் பார்க்க முடியும் அப்படிங்கிறத பிள்ளைகளுக்கு உணர்த்தது நம்மளுடைய காலத்தினுடைய கட்டாயம். இப்போது பேரண்டல் கைடன்ஸ்னு ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியாது. அதை வச்சு அவன் ஸ்க்ரீன் டைமை நம்ம மானிட்டர் பண்ண முடியும், அவன் எதை பார்க்குறான்னு மானிட்டர் பண்ண முடியும், எதை டவுன்லோட் பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறத பண்ண முடியும், ஃபேஸ்புக்கில் லிங்க் பண்ணி நம்ம பார்க்க முடியும். இது 50% பெற்றோர்களுக்கு தெரியாதனால ராத்திரி 9 மணிக்கு மேலே போர்வைக்குள்ளே எரிகின்ற செல்போன் வெளிச்சத்தினால் பல குடும்பங்கள் இருளிலே மூழ்கி கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறது காவல்துறை அதிகாரியான எங்களுக்கு தான் தெரியும். அதனால யூஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக, ஒரு மவுண்ட் ரோட்டில் ஒரு புள்ள சின்ன குழந்தைய நடக்க விட்டால் எவ்வளோ கேர்ஃபுல்லாக அந்த பக்கம் நடந்து போகணும்னு நம்ம நினைப்போமோ அது மாதிரி செல்போனை யூஸ் பண்ண சொல்லிட்டு நம்ம அது என்ன செய்யுதுன்னு பார்க்கணும். இல்லைன்னா பிரச்சனைகள் வந்து வந்த பிறகுதான் தெரியும். இப்போ உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல, 15 வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகள் பாய்ஸ் லாக்கர் ரூம் அப்படின்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆரம்பிச்சு அதுல அந்த அட்மினை அரெஸ்ட் பண்ணி 27 பிள்ளைகளை, பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை காவல்துறை, டெல்லி காவல்துறை தன்னுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் போய் கதறி துடிக்கிறாங்க, எங்க புள்ள இப்படி பண்ணிச்சாங்க. அப்போ கண் கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம்னு இல்லாம இருக்கணும்னாக்க இந்த உலகத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா செல்போனை பிள்ளைங்க யூஸ் பண்றாங்களான்னு கவனிக்க வேண்டியது அவசியம், அவ்வளவுதான். பிரசன்டேஷன்ல வந்து இப்ப காமிச்சிட்டு இருக்கிறோம், நீங்க ஜஸ்டிஸ் பி சதாசிவம் கிட்ட இருந்து ஒரு அவார்டு வாங்குறது, இதை பத்தி நீங்க எங்களோட ஷேர் பண்ணுங்க. அது ஆக்சுவலா அந்த அவார்டு எது கொடுத்தாங்கன்னா, அது வாழ்நாள் சாதனையாளர் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் லயன்ஸ் கிளப் வந்து எக்ஸல் கல்வி குழுமத்தினுடைய தலைவர் அவர் நடேசன், அவர் பையன் மதன், இவங்க எல்லாம் இருக்கும்போது ஒரு பெரிய மீட்டிங், அது ஒரு 1000 பேருக்கு மேல அமர்ந்திருந்த மேடை அது. அதுல வந்து 5 வருஷம் 7 வருஷத்துல நான் பேச ஆரம்பிச்சு 1000 மேடைகளை கடந்து 10 லட்சம் பேருக்கு மேல இளைஞர்களை பார்த்துட்டேங்கிறதுனால அது யாருமே இது வரைக்கும் செய்யாம இருந்ததுனால ஒரு விழா ஏற்பாடு பண்ணி லயன்ஸ் கிளப் வந்து என்ன என்கரேஜ் பண்ணணுங்கிறதுக்காக கொடுக்கணும்னு நினைச்சாங்க. அதை தெரிஞ்சோன்னா அவர் ஜஸ்டிஸ் சதாசிவம் சார், பிரசன்ட் கவர்னர், அவர் அவர் ஃபேமிலியோட வந்து அந்த அவார்டை கொடுத்தாரு. ஐ ஹேட் டு தேங்க் யூ. அது வந்து அதுக்காக வந்த, அதுதான் அதை காமிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. ஒரு கேள்வி வந்திருக்கு ஆன்லைன் சாட் செஷன்ல,
சொல்லுங்க. இட்ஸ் ஃப்ரம் மிஸ்டர் வி சரவணன். நீங்க சோ நீங்க லீடர்ஸ் அண்ட் ரீடர்ஸ் பத்தி நீங்க சொல்லிருந்தீங்க. ஆமா. சோ இஃப் ரீடர்ஸ் ஆர் குட் லீடர்ஸ் தென் லேர்னர்ஸ் வில் பிகம் என்னன்னு கேக்குறாரு. லேர்னர்ஸ் வில் பிகம் குட் லேர்னர்ஸ் அவ்வளவுதானே, தென் தே வில் பிகம் எ லீடர். புரியுது எனக்கு. நிச்சயமா வந்து அவங்க வந்து பெரிய லீடர் ஆவாங்க, அவங்களுக்கே போட்டியா தான் வருவாங்க அவங்க. There is also another question that has come online through the online chat. This is from Miss R. Durga. She says, quote, sir, after so many years, when you look back at the path that you walked on, how do you feel and what advice from your life would you give us, sir? Unquote. பயங்கரமான கேள்வியை கேட்கறாங்க எல்லாரும். வாழ்க்கைங்கிறது வந்து நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, இந்த நேரத்துல டெத் ஆட் டு பி ரைட் பிஃபோர் தி ஐஸ் ஆஃப் யங் பீப்புள் ஆஸ் சச் அஸ் ரைட் பிஃபோர் தி ஐஸ் ஆஃப் வெரி ஓல்டு பீப்புள். ஏன் அப்படின்னா, நமக்கு இறப்பே கிடையாது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறதுனால தான் தப்பு பண்றோம். வயதானவங்க எல்லாரும் பாருங்க, நம்ம யார்ட்டையும் பகச்சு கூடாது, ரொம்ப நல்லா இருக்கணும், நியாயமா இருக்கணும், தப்பு செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இது ஓவர் நைட்ல செய்ய முடியாது. வாழ்ந்து வரும்போதே இத பத்தி நம்மளுக்கும் டெத் உண்டு, இது வந்து நிச்சயமா அதை இறந்தவனை சுமந்தவனும் இறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான்பாங்க. முடிசார்ந்த மன்னரும் முடிவில் பிடிசாம்பல் ஆவர் என்பது காலதேவனுடைய கடைசி தீர்ப்பு. உலகாண்ட மன்னவரும் மற்றெல்லாரும் உயிர் இறங்கும் போதில் இதை கொண்டு சென்றார். நிலம் என்றால் ஆறடிதான், நெருப்பிலிட்டால் சாம்பல் இன்றி மீதம் ஏதோம்பாங்க. இதை ஏன் சொல்றேன்னா, எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு தேதி வச்சு ஆண்டவன் அழைப்பான். அப்ப யார் அழுதால் அவனுக்கு என்ன காரியம் முடிப்பான். இந்த கோவிட் நேரத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிலையாமையை தெரிஞ்சுக்கிட்டு நான் அப்படின்னு சொல்லாம, நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லாம, பெற்றோர்களை கவனிச்சு குடும்பத்துல நல்லா ஒழுக்கமா வாழ்ந்தோம்னாலே இந்த வாழ்க்கை வந்து அவங்களுக்கு நிச்சயமா வந்து சிறப்பானதா அமையும். அதுதான் சொல்லணும். திரு கலைமூர்த்தி, நீங்க சொல்லியிருக்கிறீங்க, quote, women do not know their strength, that is why they are dominated, unquote. இதோட அர்த்தம் வந்து நம்மளால சொல்ல முடியுமா, that சமுதாயம் வந்து கான்சியஸா நம்மளோட பெண்களை வந்து இக்னோரண்டா வச்சிருக்கிறாங்க அவங்களோட பொட்டென்ஷியல்ல இருந்து, அந்த மாதிரி சொல்ல முடியுமா? என்ன கண்டிப்பா சொல்ல முடியும். இப்பவே பாருங்களேன், கமலா ஹாரிஸ் வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் யூஎஸ்ஏ வரும்போது என்ன சொன்னாங்க, ஐ மே பி தி ஃபர்ஸ்ட், ஐ வுட் நாட் பி தி லாஸ்ட்னாங்க. அது வந்து ஃபர்ஸ்டா வந்ததுக்கு சந்தோஷம், ஆனா இன்னமும் தொடர்ந்து இன்னமும் தான் வரப்போறாங்க. 250 வருஷம் சுதந்திரம் கிடைச்சு, அதுக்கப்புறம் இப்பதான் ஒரு பெண்ணால் அங்கே வர முடியுது. இதை வந்து நான் ஏன் விமன் தங்களுடைய சக்தியை புரிஞ்சுக்கலன்னு சொன்னேன்னா, விமன் ஆர் ட்ரையிங் டு ப்ரூவ் தட் விமன் கேன் டூ வாட் மென் கேன் டூ. விமன் வேர் நாட் கிரியேட்டட் டு டூ வாட் மென் கேன் டூ, விமன் வேர் கிரியேட்டட் டு டூ வாட் மென் கே நாட் டூ. ஆண்களால் செய்ய முடியாததையும் பெண்களால் செய்ய முடியுங்கிறதுக்காக தான் படைக்கப்பட்டாங்க. இதில் வில்லியம்ஸ் அப்படின்னு சொல்லி ஃப்ரெஞ்சு நாவலிஸ்ட் பியூட்டிஃபுல்லாக சொல்லுவார், இது எல்லாம் ஆண்களும் தெரிஞ்சுக்கணும் பெண்களும் தெரிஞ்சுக்கணும். I think women are foolish to prove they are equal to men. They are far superior and always have been. Whatever given to a woman, she will make it great. If you give her a sperm, she will give you a child. If you give her groceries, she will give you a meal. If you give her a house, she will give you a home. If you give her a smile, she will give her a life to you. இப்போ அடுத்த சொல்ற பாயிண்ட் பாத்தீங்கன்னா, மை டியர் ஜென்டில்மேன், இஃப் யூ கிவ் ஹர் எனி கிராப், பி ரெடி டு ரிசீவ் ஏ டன் ஆஃப் ஷிட்டும் பாரு. இது எவ்வளவு ஒரு உன்னதமான வார்த்தை பாருங்க. அப்போ பாரதி தாசன் என்ன சொல்லுவாருன்னா, பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவினை கெடுத்தார். கடவுள் ஞானத்தை வச்சுட்டாரு, ஆனா ஆண்கள் தான் மூடர்னா யார சொல்றாரு, ஆண்கள் தான். அப்போ அறிவு கொண்ட மனித உயிர்களை அடிமையாக்க நினைப்பவர் பித்தராம், இதை சொல்றது பாரதி. ஆணும் பெண்ணும் நிகரனை கொண்டால் அறிவிலோங்கி வையம் தழைக்கும். ரெண்டு பேருக்கு ஈக்குவல் ரைட்ஸ் இருந்தாக்க எதையுமே கிடையாது. ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீதென்றின் ஒரு மாந்து விட்டார், வீட்டிற்குள்ளே பெண்ணை பூட்டி வைத்த விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார்னு சொல்லிட்டு போயிட்டார் பாரதி. இப்ப என்ன நடக்குதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, இன்றைய வரைக்கும் நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸரா மட்டும் இல்ல ஒரு பேச்சாளராகவும் சொல்றேன், ஒரு சிசுவா கீழே வந்து விழும்போது முகம் பார்த்து அழறது ஒரு பெண், அதே நேரத்துல இறந்து போனதுக்கு அப்புறம் சடலமா அந்த பூமியை விட்டு போகும்போது
முகம் பார்த்து அழுகிறது ஒரு பெண். ஆனா நம்ம என்ன செய்யறோம், காதலிக்க பெண் வேண்டும், கட்டி அணைக்க பெண் வேண்டும், வீடு பெருக்க பெண் வேண்டும், சோறு சமைக்க பெண் வேண்டும், கல்யாணம் செய்ய பெண் வேண்டும், குழந்தை பெற பெண் வேண்டும், ஆனால் குழந்தை மட்டும் ஆண் வேண்டும். இது எப்படி நியாயமா இருக்க முடியும் நீங்க நினைச்சு பாருங்க. 130 கோடி பேர்ல 65 கோடி பேர் வந்து பெண்கள், இந்த மீதமுள்ள 65 கோடி ஆண்களும் இந்த பெண்கள் பெற்றுக் கொடுத்த சீதனம் தான். விலங்குகள் கூட தன் வயிற்றில் இருக்கிற குழந்தை வந்து பெண் குழந்தையா அப்படின்னு பார்த்து அழிக்காது. இப்ப கூட பாருங்க, உசிலம்பட்டியில சேலத்துல கேஸ் மேல கேஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க இன்னும் இந்த 2021 வருஷத்துல. இதை ஏன் இந்த இடத்துல நான் சொன்னேன்னா, கே ஆர் நாராயணன் ஜனாதிபதியா இருக்கும்போது பிரசிடென்ட் உரையில சுதந்திர தின விழாவில் சொன்னாரு, உலகத்திலேயே உன்னதமான இடம் தாயினுடைய கருவறை, ஆனா இந்தியாவில் உள்ள பெண்களுக்கு தாயினுடைய கருவறை கூட பாதுகாப்பானதாக இல்லைன்னு. நீங்க இப்ப இந்த கோவிட் நேரத்துல பாருங்களேன் சார், எல்லா வீட்லையும் ஒரு ஃபெவிகான் பறவைன்னு ஒண்ணு வரும் பௌராணி கதைகள்ல, அது தன்னுடைய குழந்தைகளுக்கு உணவு கிடைக்காத போது நெஞ்ச கீறி தன்னுடைய அழகால தன்னுடைய ரத்தத்தை பிடிச்சு அந்த குஞ்சுகளுக்கு ஊட்டி விட்டுட்டு அந்த குஞ்சு பசையாடுறதை பார்த்து தான் பசியாரிக்குமா. இன்றைக்கு ஒவ்வொரு வீட்லையும் மனைவிங்கிற பேர்லயோ தாய்ங்கிற பேர்லயோ ஒரு பெண் அந்த ஒரு ஃபெவிகான் பறவை இருக்கா இல்லையா சொல்லுங்க. அப்போ இந்த பெண்களை நம்ம எப்படி பார்த்துக்கணும், ஒரு பெண்களுக்கே உரிய கருப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோய், இதுக்குரிய மிகப்பெரிய அதுக்கு என்ன சொல்றது அதுக்குரிய சிகிச்சை, இதெல்லாம் செஞ்சுட்டு ஆண்களுக்கு உதவி செய்வதையே அவங்கள வாழ வைக்கிறதுக்காகவே படைச்சப்பட்டவங்க மாதிரி அவங்க செய்யறாங்க. ஆனா நம்ம என்ன செய்வோம், ஒரு தலைவலி வந்துருச்சுன்னா ஜலதோஷம் வந்துருச்சுன்னா வீட்டுல 2nd உலக போரே வெடிக்கும். ஈக்குவல் ரைட் அப்படின்னு இருக்கிறது வந்து நம்ம பெண்களை பாத்துக்கிறது பெண்களுக்கு கொடுக்கற உரிமையில தெரிவிக்க சொல்லுவாரு, பெண்ணினுடைய உரிமை என்பது இந்த உலகத்துல பிறந்த எல்லாருக்கும் உரிமை ஒன்றுதான், ஆண் உரிமை பெண் உரிமை எல்லாம் கிடையாது. அதை ஒருவர் கொடுக்க ஒருவர் எடுக்கணும்னு நினைக்கிறது மகா தப்பு, சட்டப்படி தப்பு மட்டும் இல்ல பாவம். அதனாலதான் இன்னும் வந்து பெண்கள், நீங்க இப்ப பெண்கள் படிச்சுட்டாங்க வேலைக்கு போயிட்டாங்கன்னு நம்ம சொல்றோமே, அவங்க சம்பாதிக்கிற பணத்தை அவங்க அம்மா அப்பாவுக்கு செலவு பண்றதுக்கோ அவங்க நினைச்சபடி செய்யறதுக்கோ இன்றைய வரைக்கும் நம்ம அனுமதிக்கிறோமா சொல்லிப்பாரு, நினைச்சு பாருங்க. நிச்சயமே கிடையாது, சம உரிமைன்னு அதுதானே. அதே மாதிரி சொத்துரிமை வந்து திருத்தப்பட்ட தீர்ப்பின் மூலமா வந்துச்சு. நம்மளே இப்ப ஆண்கள் ஆணுக்கு என்ன கொடுக்குறோமோ சட்டமே இருக்கு, பெண்ணுக்கு அதை கரெக்டா பிரிச்சு கொடுக்குறோமா, நிறைய பேர் இல்லையே. அது அவங்ககிட்ட பேசினாதான் தெரியும். நிறைய பேர் வெளியில சொல்லாம அதுக்கு அழகா சொல்லுவாங்க, ஒரு பெண் வந்து மனசுக்குள்ள என்ன நினைக்கிறா அப்படிங்கிறத எந்த ஒரு ஆணாலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை நேசிக்கிறது பெருசு இல்ல சார், அந்த பெண்ணினுடைய நேசிப்புக்கு ஏற்றவனா தான் மாறிக்கிட்டானாங்கிறதான். ஒரு பெண்ணுக்கு குழந்தையை கொடுப்பது மட்டும் ஆண்மை இல்ல, அந்த பெண்ணை கடைசி வரைக்கும் குழந்தை மாதிரி வச்சு காப்பாத்துறவன் தான் ஆண்மகன் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. I thought we had done with our events, I mean with our questions. Just for the background, engaloda oru committee meeting layum anga vandu oru thirukkuraloda dhaan aarambikkirathu. Nalla andha thirukkurala solittu adoda arthatha solittu dhaan oru committee meeting aarambikkirathu. Idu ippa follow pannit irukrom. Fantastic. In committee meetings la thirukkural share pandra oru senior executive committee member thiru AL Chidambaram la irukkaru. Avaru indha call la join pannirukkaru. Thiru Chidambaram, for your reference, in fact எனக்கு திரு கலியமூர்த்தி தெரிய வந்தது வந்து அவர் வந்து எங்க ஃபேக்டரிய விசிட் பண்ணி அட்ரஸ் பண்ணாரு எங்களோட எம்ப்ளாயிஸ. சோ அப்பதான் அவரோட எஃபெக்டிவான ஸ்பீச் அடிமையானோம் நம்ம எல்லாருமே. இல்ல யூ ஹேவ் गिवन மீ தி ஆப்பர்ச்சு, யூ ஹேவ் गिवन மீ தி ஆப்பர்ச்சுனிட்டி. அது வந்து அதுக்கு முன்னாடி ஒரு few வாட்ஸ்அப் வீடியோஸ் பார்த்து தான் என்னோட மனைவி வந்து சொல்லிருந்தாங்க திரு கலியமூர்த்திய கட்டாயமா கூப்பிடணும்னு. அண்ட் தட் செஷன் வாஸ் an extremely effective session. திரு கலியமூர்த்தி, தேங்க் யூ வெரி வெரி மச், ரொம்ப நன்றி நீங்க எங்களோட ஜாயின் பண்ணி இவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. வி சர்டன்லி அப்ரிஷியேட் யுவர் பிரசன்ஸ் வித் அஸ்.